ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 17வது சாப்டர். ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். லாஸ்ட் செகண்ட் சாப்டர் தான் நாளைக்கு லாஸ்ட். அப்ப இன்னைக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கும். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? தெய்வீக குவாலிட்டிஸ், அசுர குவாலிட்டிஸ் தான் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு மூன்று முறைகள்ல எப்படி எல்லாம் அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, எப்படி எல்லாம் தபஸ் பண்ணுவாங்க, எப்படி எல்லாம் தானம் பண்ணுவாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வி வில் ஸ்டார்ட் த கிளாஸ் நோ. ஸோ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். இஸ்கான் மங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா சேவிச்சுக்கலாம். பகவானை வேண்டிண்டு என்னெல்லாம் படிக்கிறோமோ எல்லாம் புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வரதுக்கு அவரோட தயவு தான் வேணும். என்னதான் நம்ம முயற்சி பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அவரோட ஹெல்ப்போட நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டு நம்ம லைஃப்ல அதை கொண்டு வந்தோம்னாக்கா வில் பி நல்ல ஒரு ஆன்மீகமா நம்ம வளர்ச்சி வருவோம். இப்போ மூணு வாட்டி நான் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றேன். நீங்க வந்து மியூட்டே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அழுத்தி எடுக்கிறேன். போயிடலாம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. அப்படியாக பிராணத்தை முடிச்சோம். And now we'll go to the class. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கிற அந்த வகுப்புல தான் வந்திருக்கோம். அது லெவல் 1 வகுப்பு. அண்ட் பகவத்கீதை இன்னைக்கு வந்து அத்தியாயம் 17. அதோட என்ன டைட்டில்? ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. ஸ்ரத்தானா நம்பிக்கை. 3 விதமான நம்பிக்கைகள். அப்படி இருக்கு. 3 முறைகள் இருக்கு இல்லையா? நேச்சர்ல 3 முறை இருக்கு. அந்த 3 முறையில எப்படியெல்லாம் நம்பிக்கை பண்றா, அப்படி எப்படி எல்லாம் உணவு சாப்பிடுறா, அந்த முறையில இருக்கிறவாள் எப்படியெல்லாம் தபஸ் யாகம் அந்த மாதிரி நிறைய நடத்தை எப்படி இருக்கும், பேச்சு எப்படி இருக்கும், அந்த மாதிரி அது மாதிரி வாழும் நம்பிக்கை பிரிவுகள் நம்ம பார்ப்போம். அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதான் படிக்கிறோம். இது இஸ்கானோட ஃபுல் ஃபார்ம். கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் இஸ் இஸ்கான், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்.
நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் பார்த்தோம். அவை எதற்கு இட்டு செல்கின்றன பார்த்தோம். இங்க நல்ல குணங்கள் இருந்து தெய்வீக குணங்கள் இருந்தா அது எங்க கொண்டு போகும், அசுர குணம் இருந்தா நம்மளை எங்க கீழ்த்தள்ளும். த்ரீ கேட்ஸ் டு ஹெல் அதெல்லாம் பார்த்தோமே. அதெல்லாம் விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் மேல் படிப்படியா நல்லா மேல் போயிடுது. அப்புறம் அசுர குணங்களை விட்டு விட்டு வேதங்களை பின்பற்றுதல். குட்டி சாப்டர் வந்து இன்னைக்கு வந்து 17 சாப்டர் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. நம்பிக்கையின் 3 பிரிவுகள். அப்புறம் முக்குணங்களில் உணவு, தியாகம், தவம் மற்றும் தானம் அது வந்து பார்க்க போறோம் டீட்டெயிலா. அப்புறம் முடிவு வந்து ஓம் தத் சத். நம்ம எல்லாத்தையும் இந்த இப்போ பகவத்கீதா படிக்கும் ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் எல்லாம் படிக்கிறோம். சோ ஏன் அந்த ஓம் தத் சத் சொல்றோம் அதுவும் வந்து இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சொல்லியிருக்கோம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ஸ்ரத்தாத்ரய விபாக யோகः. அத சப்ததசோऽध्यायः. சப்ததசோ சப்தனா 7, தசோனா 10. சோ 7 10 சான்ஸ்கிரிட்ல அப்படி எல்லாம் தான் வரும். நம்ம 17 சொல்லப்பட அப்படிலாம் கிடையாது. 7 10 is 17. ஓகே. अर्जुन उवाच ये शास्त्रविधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्वम् आहो रजस्तमः. அர்ஜுனன் வினவினான். அர்ஜுனுக்கு ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும். சம் கொஸ்டின் இஸ் until and unless he is getting fully convinced அவர் வந்து கேட்டுட்டே இருப்பார். அப்படின்னா என்ன, இப்படின்னா என்ன. நம்மளும் அப்படித்தான் இருக்கும். நமக்கு ஏதாவது புரியலைன்னா கேட்கணும். யார்கிட்ட கேட்கலாம்? யாருக்கு? நம்ம வீட்டுல ஏதாவது இருந்ததுனாலும் வீட்டுல பெரியவாழ்கிட்ட யாராவது கேட்டுக்கணும். பெரியவான்னு இல்லை, யாருக்கு அதுல வந்து முதிர்ச்சி இருக்கோ, யாருக்கு அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அவள்கிட்ட கேட்டாதான் தெரியும். இப்ப நம்ம கேட்காம ஏதோ தாண்டவத்தனமெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ வில் ஆல்வேஸ் ஹேவ் டு கோ டு ஹையர் அத்தாரிட்டி அண்ட் கிளியர் பண்ணிக்கணும். சோ வந்து இவனுக்கு லக்கி, அர்ஜுன இஸ் வெரி லக்கி, பகவானுக்கு கூட இருக்கார். அப்ப அது கேட்கிறார். அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவங்க எந்த நிலையில இருக்காங்க? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? இதெல்லாம் ஒரு இது இருக்கு. கூகுள் பண்ணி பார்த்தா பறக்கும் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் எல்லாம் ஒரு கிரியேட்டட் இது. அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. யாரோ ஒருத்தன் கிரியேட் பண்ணிருக்கா, ஏதோ இந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் அதே ஒரு ரிலிஜன் மாதிரி பண்ண ஆரம்பிச்சுப்பான். சோ அப்படிதான் நிறைய ரிலிஜன், மோஸ்ட் ஆஃப் த ரிலிஜன் ஸ்டார்ட்ஸ் லைக் தட் ஒன்லி. அறிவியல் இந்த மாதிரி எல்லாம் நிறைய. சோ இந்த மாதிரி தன்னோட தான் நினைக்கிறா போல ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவான். அவன் ஃபேமஸா இருந்தானா அவனுக்கு ஃபாலோ பண்றதுக்கு ஒரு 10 பேர் இருப்பான். அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் இன்னும் 10 பேர் விடுவான். அந்த மாதிரிதான் ஒரு இது ஃபார்ம் ஆகும். சோ இவாள்லாம் ரஜோ குணத்தை இருக்காளா, சத்துவ குணத்தை இருக்காங்களா, இல்லை தமோ குணத்தை இருக்காங்களா? ஸ்ரீ பகவான் வாச்ச. அப்ப பகவான் வந்து அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற. த்ரிவிதா 3 விதமான. பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜ சாத்விகி ராஜசி செய்வ தாமசி சேதி தாம் சுருணோ. கேளு, நான் சொல்றேன் அப்படிங்கிற. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் we are all embodied soul. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஆத்மா வந்து ஒரு உடலை பெற்றிருக்கு. சோ நம்மள எல்லாம் we are all called உடல் பெற்ற ஆத்மா. நம்ம ஆத்மா தான், ஆனா ஒரு உடலை எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்ற 3 வகையாக பிரிக்கப்படலாம். நீ இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படிங்கிற. என்ன சொல்ற? சத்வானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோ அயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்தஸ ஏவ ச. அப்படி பரதனை மைந்தனை, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். நல்ல சத்துவகுணத்தை இருக்கணும், சத்துவகுணத்தை நல்லா விருத்தி பண்றான். அந்த மாதிரி எந்த குணத்தை இருக்குமோ அதை நல்லா விருத்தி பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். இப்ப இந்த ஒரு இது இருக்கு, நம்ம டயக்ராம் பார்க்கலாம். ஒரு பக்தர்ல இருந்து ஆரம்பிக்கிறோம், இல்ல காமில இருந்து ஆரம்பிக்கும். காமி இஸ் த லோவஸ்ட். காமினா என்னன்னாக்கா வேலை பண்றான், கர்மா பண்றான். ஆனா என்ன, இதுல ஆர்வத்துல நமக்கு வேணும், எனக்கு வேண்டும். எல்லாம் நம்ம எல்லாருமே அப்படித்தான் இல்லையா? நம்ம ஒரு வேலைக்கு போறோம்னா என்னது, நமக்கு ஏதோ சம்பளம் வரணும், நல்ல சம்பளம் போட்டு கொடுக்குறான்னா அப்ப அந்த வேலைக்கு போறான்னு தோணும். இப்ப எதுவுமே நமக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். மோஸ்ட்லி எல்லாருமே கர்மீஸ் தான் நம்ம எல்லாருமே. அதுல இருந்து விடுபட்டு கொஞ்சம் ஞானியாய் அப்புறம் பக்தர் ஆயிடணும். பட் ஆரம்பிக்கிறது காமி. அப்போ காமினா என்னது, அவன் வந்து ரஜோ குணத்தை ஆரம்பிப்போம். ஏன்னா நிறைய சம்பளம் வேணும், நல்ல கம்ஃபர்டபுள், அதுக்கப்புறம் என்ன பர்க்ஸ் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் சொந்த அந்த விருப்பு அந்த இதெல்லாம் அவனுக்கு என்னெல்லாம் வேணும்னு ஆரம்பிப்போம். இப்போ ரஜோ குணம் தான் அதெல்லாம். அதுல இருந்து என்னது, கர்மா பண்றான். அந்த கர்மால இருந்து காமான்னு அவனோட ஆசைகளை திருப்திப்படுத்துறான். அப்புறம் அவன் எங்க போவான், அந்த மாதிரி பண்ணி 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 அவன் அப்புறம் அதுலயே இருந்து இறந்து போயிட்டான். எங்க போவான், ஸ்வர்கலோகம் வரைக்கும் போவான். ஏன்னா தப்பு தண்டாலாம் பண்ண மாட்டான். அவன் தனக்கு வேண்டி பண்ணுவான், நல்ல காரியம் பண்ணுவான், ஸ்வர்கலோகத்துக்கு போவான். இதே ஞானி என்ன பண்ணுவான்? ஞானி வந்து சத்துவகுணத்துல இருக்கான். முதல்லயே சத்துவகுணத்தை தான் அவனோட ஸ்டார்டிங்கே இருக்கும். இவெல்லாம் இந்த கர்மீஸ் எல்லாம் எப்படி ரஜோகுணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. ஞானி வந்து முதல்லயே சத்துவகுணத்துல இருப்பான். ஏன்னா பகவானுக்கு செய்யணும் அப்படின்னு. அப்ப என்னது, ஞானத்தை வளர்த்துக்கிறான். சத்துவகுணத்தை ஞானத்தை வளர்த்துக்கிறான். ஞானம் வளர்ந்துட்டு என்னது, அவன் முக்தி பெறான். ஹி கெட்ஸ் லிபரேட்டட். அப்புறம் எங்க போறான், பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு போயிடுறான். அப்போ என்ன, இதுல போறது இல்ல,
கடவுளை சேர்றது இல்லை. இதெல்லாம் வந்து அத்வைத்திக் பிரின்சிபல். இது வந்து வெள்ள நல்ல குணத்துல இருப்பான், ஞானத்தை வளர்த்துப்பான். ஞானம் ஞானம் டிபேட்டு அது இது, அதுல பக்திங்கிற ஒரு டிஞ்சே இருக்காது. அல்ல அப்ப அதுலயும் அவளும் முக்தி பெறான், அவளுக்கும் பகவானோட. ஆனா பகவானோட எந்த நிலையில? பிரம்மன் நிலை, அதான் லோவஸ்ட் நிலை. பிரம்மன் நிலைக்கு அப்புறம் ஒரு பரமாத்மா நிலை, அதுக்கப்புறம் ஒரு கடவுள் நிலை. அந்த இருக்கு. நம்ம பக்தால எங்க கடவுள் நிலைக்கே போயிடும். பக்தானா கிருஷ்ணா கான்சியஸோட நம்ம வந்து ஜப்பா பண்றோம், கிருஷ்ணா கான்சியஸோட நம்ம வந்து கோயில்ல போயிட்டு அர்ச்சனை பண்றோம், இந்த இது நிவேதனம் பண்றோம், எல்லாம் பண்றோமே. அப்ப ஜப்பா, இந்த நிவேதியம், இது எல்லாமே. சோ அவ அது எல்லாமே பக்தர், பக்தரோட கூட்டம் தான். சோ அவ என்னதுல இதுல இருந்து ஆரம்பிக்கிறான். முதல்ல அவ வந்து சுத்த சத்த நிலையில இருந்து ஆரம்பிக்கிறான். ஏன்னா பகவான் ஃபுல் நம்பிக்கை, இது இல்லை, மாற்று இதே கிடையாது. சோ டோட்டலி அன்டிவியேட்டட், இது இது அனன்ய பக்தி சொல்வா. அந்த மாதிரி இதுல ஆரம்பிச்சுடுறேன். ஏன்னா ஃபுல் கன்வின்ஸ்ட். அது மாதிரி ஆரம்பிக்கும். அவன் எந்த நேரம் பூஜை பண்றது என்ன, ஆராதனை பண்றது என்ன, பஜனை பாட்டு பண்றது என்ன, நைவேத்தியம் டைம் டு டைம் நைவேத்தியம் பண்ணுவோம், பூ பூ தொடுத்து போடுவோம், சம்திங் வில் கீப் டூயிங். இந்த கிளாஸாவது அட்டன் பண்ணிருப்போம். இன்னும் ஞானத்தையும் வளர்த்துவோம். ஆனா அதுல பக்தியோடு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதான் சுத்த சத்வாலேன்னு அவன் வந்து பக்தியில் பக்தியில் இன்னும் முன்னேறணும். அப்புறம் இந்த பிரேமா வந்து விடுறது, பகவான் பேர்ல ஒரு ஆசை, அன்பு. அந்த மாதிரி பிரேமம், பிரேமம்னா தெரியல, ஒரு காதல். காதல்னா என்னது? நல்ல நல்ல சென்ஸ்ல தான். பகவான் பேர்ல ஒரு நம்பிக்கை, ஒரு இது வந்து லவ் வந்துடும். ஐயோ பகவானுக்கு நம்ம பண்ணமே பண்ணமே அப்படின்னு. எங்க போனாலும் அந்த பகவான் வந்து ஒரு பெட்டியில போட்டு கொண்டு போயிடுவா. அவள் டிராவல் பண்ணாலும் என்ன பண்ணுவா, அது பகவான் கூட கொண்டு போவா. நான் எங்க போனாலும் இந்த பகவானுக்கு நான் வந்து அர்ச்சனை பண்ணுவேன், பகவானுக்கு முன்னாடி நான் அந்த ஸ்லோகம் சொல்லுவேன் அப்படின்னு. அப்புறம் என்னது, யார் அடையறாங்க? அவங்க வந்து கிருஷ்ணாவே அடையறாங்க. சோ கிருஷ்ணா லோகத்துக்கே போறான். சோ இவெல்லாம் வந்து பக்தர். இதெல்லாம் 3 டிஃபரன்ஸ் கொடுத்துருக்கு. யஜந்தே சாத்விகா தேவான் இது நம்பிக்கையும் முக்குணங்கள் இப்பல இருந்து ஆரம்பிக்கும். நம்பிக்கை, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி நம்பிக்கை இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும், தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி நம்பிக்கை. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷாம்சி ராஜசாக பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாக. முக்குணங்களோட இங்கே கொடுத்திருக்கோம் ஸ்லோகத்தை. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். கோயில் போவா, தேவர்களை எல்லாம் வழிபடுவா. இல்லைங்களா? ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க அசுரர்களை அசுரர்னா என்ன அர்த்தம்னா மெயினா ஹியூமன் பீயிங் தான். அசுர குணத்தோட இருக்கிற நேதி பார்த்ததுனால நமக்கு புரியும் தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள்னா என்னதுன்னு. இப்ப அசுர குணம்னா அசுரனாக்கா நாட் கோரப்பல்லம் கொம்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. மனிதர்கள்லயே அசுர குணம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படின்னா என்னது, நான் பவர், நான் தான் பெரியதே, உங்க கால் கும்பிட நமக்கெல்லாம் அட்மிஷன் வாங்கி தரேன், உனக்கு வந்து அந்த பணத்தை தரேன், சம்திங். அவ்வளவு பவர் இருக்கும் அவங்களுக்கு, மணி பவர், மசில் பவர்ல இருக்கிற அந்த மாதிரி ஆளை இவன் கூழு கும்பிடு போடுவான். யாரு? ரஜோகுணத்துல இருக்கிறவன். ஏன்னா அவனுக்கு காரியமாகும். அவன் அந்த மாதிரி பண்ண, ஓ சரி சரி என்ன வேணும் சொல்லு, என் பொண்ணுக்கு அட்மிஷன் பண்ணவும் அப்படியா சரி, இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணவும் அப்படியா சரி, ஏதோ ஒண்ணு அவன் கேட்டுன்னு போவோம். அண்ட் ஹி வில் கிவ் ஆல்சோ. இதெல்லாம் வந்து அசுர குணத்து இது ரஜோகுணத்துக்காரங்க இந்த மாதிரி பண்ணுவா. தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுவார். ராத்திரி எல்லாம் போயிட்டு மரத்தை சுத்தம், இன்னும் சம்திங் பிளாக் மேஜிக் எல்லாம் இன்னும் பண்ணிட்டு தானே இருக்காங்க நிறைய பேர். சோ அவெல்லாம் பண்ணுவா. என்ன பண்றா நமக்கு தெரியாது, ஏன்னா அதுல எல்லாம் நம்ம போய் பார்த்தது இல்லை, அதனால தெரியாது. இப்ப நீங்க பிக்சர்ல போட்டிருக்கு, மரத்தை சுத்துறாங்க, ஏதோ சும்மா ஸ்பேஸ்ல போயிட்டு இப்படி நமஸ்காரம் பண்றா, இன்னும் சம்திங் தி வில் டு. சோ இதை இந்த மாதிரி கையில வந்து அப்படி இங்கே நிலமா கொடுத்துருக்க, கையில வந்து அந்த கற்பூரத்தை ஏற்றி நான் வந்து இப்படி பகவானுக்கு பண்றேன். இதெல்லாம் ஒரு ஓவர் இது பண்றது. எப்படியானாலும் ஒரு ஸ்கின்னு தான், அது ஃபயர் தான். ஃபயர் வந்து ஸ்கின்னை வந்து சுடதான் செய்யும். இருந்தாலும் இல்லை, அந்த ஒரு நம்பிக்கையில அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. இருக்குமா இருக்கும், வீடு நாட், நம்ம யாரும் இல்லை கமெண்ட். அப்படி அதெல்லாம் எந்த குணத்துல வருதுன்னா, அதெல்லாம் அந்த இது ரஜோ குணம், இந்த பேய் குணம்னா என்னது, இதுதான் தமோ குணத்துல உள்ளவங்க எல்லாம் அது பண்றாங்க. பட் ஸ்கிரிப்சர்ல இதெல்லாம் சொல்லப்படலை. சோ வந்து அவங்களே கிரியேட் பண்ணி பண்றாங்க. ஓகே, 5, 6 நம்பிக்கை முகுணங்கள் தான் கண்டினியூ. அசாஸ்திர விகிதம், சாஸ்திரம் கொடுத்திருக்கிறத விட தவிர அசாஸ்திரம்னா என்னது, சாஸ்திரத்துல என்ன கொடுத்திருக்கோ அதை ஃபாலோ பண்ணாம அசாஸ்திர விகிதம் கோரம். அசாஸ்திர விகிதம் கோரம் தப்பியந்தே ஏ தபோஜனாக தம்ப அகங்கார சம்யுக்தா காமராக பலான்விதாக கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூத கிராமம சேதசா மாம் சைவாந்த ஷரீரஸ்துவம் தான் வித்ய அசுர நிச்சயான். அசுர குவாலிட்டிஸ். ஓகே, என்ன கொடுத்திருக்காங்க? காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன், அதுவும் எப்படி தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள். நான் பண்றேன், யாராலும் பண்ண முடியாத நான் பண்றேன், எனக்கு அந்த பவர் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக அந்த மாதிரி எல்லாம் பண்றது. ரஜோகுணம். உடலின் மூலக்கூறுகளை துன்புறுத்துவது. ஜட மூலக்கூறுகள் நம்ம வந்து 8th சாப்டர் பார்த்தோம்.
எல்லாம் வந்து நம்ம உடல் எதால ஆயிருக்கு, அதுக்குள்ள என்னெல்லாம் கூறுகள், அது இது நம்ம பார்த்த இதெல்லாம் பிலாசபிஸ், அதெல்லாம் பார்த்து அது எல்லாம் துன்புறுத்தப்படுறேன். அதுதான் பகவானோட இப்ப நமக்குள்ளேயே ஒரு பகவான் இருக்கார். சிம்பிளா பார்த்தோன்னா என்னன்னாக்கா பரமாத்மா இருக்கார். அந்த நம்ம வந்து நம்மளையே ஒரு இழிவுபடுத்திக்கிறா போல. அப்ப அந்த பகவானையே நம்ம வந்து இன்சல்ட் பண்றோம், பகவானை வந்து துன்புறுத்துறோம். அந்த இது தெரியாம அவங்க வந்து சம்திங் தே வில் கீப் டூயிங். அது சாஸ்திரம்ல இருக்கா அதெல்லாம் தெரியாது, யாரோ சொன்னா நான் பண்றேன், முன்னோர்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க நான் பண்றேன். எங்க இது ஆரம்பிச்சது தெரியாது, யாரோ சொல்லிதான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பேஸ் இல்லாம தே வில் டூ இட். உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இப்ப இந்த நம்ம 6th சாப்டர் பார்த்தோம், அந்த யோகாசன் பண்றேன்னு சொல்லிட்டு தலையை வந்து பூமிக்குள்ள போட்டு எப்படி சுவாசம் விடுவோம், அதுல கரெக்டா அந்த சிரசாசன் இஸ் ஓகே, தலைக்கு மேல கிரவுண்டுக்கு மேல வச்சா பூமிக்குள்ள வச்சிருக்கான், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா இது ஒரு ஆக்சுவல் பிக்சர் தானே. இதெல்லாம் பண்றது யாரும் இதெல்லாம் சொல்லவே இல்லை. நோ ஸ்கிரிப்சர் ஹஸ் செட் யூ ஹேவ் டு டார்ச்சர் யுவர் பாடி அண்ட் டூ. அப்படி பினான்ஸ் பண்ணாதான் எனக்கு வந்து நீ என்ன அடைவாய் அந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. எனவே இப்ப இதெல்லாம் அசுரத்தான். ஓகே, சாஸ்திர விகிதம் போறோம், சாஸ்திரத்தை இல்லாமல் அப்புறம் என்னது அப்ப இந்த 3 முறைகளுக்கு மேல் உள்ள குணம் இது. இந்த சத்துவகுணம் வேண்டாம், ரஜோகுணம் இல்லை, இது சத்துவகுணம் ரஜோகுணம் தமகுணம், இந்த 3 முறைகளுக்கு மேல் உள்ள குணத்துக்கு என்ன பேரு? சுத்த சத்துவகுணம். அது வந்து சத்துவகுணத்திலேருந்து இன்னும் வளர்த்து கிருஷ்ண மேல பக்தி, பகவான் பேர்ல பக்தியோட பண்றது சுத்த சத்துவகுணம். தூய நன்மை, கிருஷ்ணரை வணங்குவது. இந்த நேரம் கிருஷ்ணர் வழங்கிட்டு இருந்தோம்னா என்னது, தட் இஸ் கால்ட் அஸ் சுத்த சத்துவ நிலை. வழிபாடு விதி அங்க எங்க போய் சேருவாங்கன்னு, பேய்களையும் ஆவிகளையும் வழிபடுபவர்கள் எங்க போவார்கள்? பேய் கிரகத்துக்கு போவாங்க. நம்ம 8th சாப்டர்ல திரும்பி அது பார்த்திருக்கோம். பேய் கிரகம் எங்க இருக்கு, என்ன தேவி தாம், மகேஷ் தாம், எல்லாம் ஒரு நம்ம மகாபலி சக்கரவர்த்தி எங்க இருக்காரு, நாகங்கள் எங்க இருக்கு, சர்ப்பங்கள் எங்க இருக்கு, முன்னோர்கள் எங்க இருக்காங்க, எல்லாம் படிப்படியா பார்த்திருக்கோம். சோ அது போல வழிபடுபவர்களும் எங்க போவாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அது 8th சாப்டர்லயே தான் கவர் பண்ணிருக்கோம். கடைசி நேரத்துல நம்ம வந்து யார நினைக்கிறோமோ அங்க போவோம். நான் லைஃப் லாங் பேய்களையும் பூதங்களையும் வழிபட்டு இருந்தோம்னா இறக்கும் போது அந்த பேய் பூதம் தான் நினைவு இருக்கும், அந்த உலகத்துக்கு தான் போகும். அப்ப வந்து வழிபட அடுத்த பேய்களை மாத்திரம் பண்றவங்க நரகத்துக்கு போவார்கள், தேவர்களை வழிபடுபவர்கள் சொர்க்கத்துக்கு போவார்கள், கிருஷ்ணரை வழிபடுவார்கள் அதுக்கு மேல ஒரு உலகம் இருக்கு, அழியப்படாத உலகம். அங்க போனா திரும்பி இது நம்ம என்னது பிறவி எடுக்க மாட்டோம். அது வந்து வைகுண்டம் இல்லை கிருஷ்ணலோகம் இல்லை கோலோகம் அப்படின்னு சொல்லுவா. சோ கிருஷ்ணரை வழிபடுபவர்கள் அங்க போவார்கள். எல்லாம் நம்ம இதுல கொடுத்துருக்கு பகவத்கீதா, நம்முடைய கன்காக்டட். அப்ப நம்ம வந்து நம்பிக்கை. இப்ப வந்து சாப்பாடு முறை, உணவில் முக்குணங்கள் ஆயு சத்வபல ஆரோக்கிய சுகப்ரீதி விவர்தனாக ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திர ஹிருத்யா ஆஹார சாத்விக பிரியாக. சாத்விகமா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க ரொம்ப பிடிக்கும். பிரியாகா என்ன பிடிக்கும் அவளுக்கு? ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. அவங்க இதுல சாப்பிடுவாங்க, காரசாரம்ல அவங்களுக்கு பிடிக்காது. நல்ல சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க வந்து சிம்பிள் ஃபுட்டு தான் they will like. அதுல என்ன இருக்கும்? ஆயுளை நீடிக்கிறா போல நல்ல சார்புள்ளதா இருக்கும், வாழ்வை ஆயுளை நீடிக்கிறா போல இருக்கும், வாழ்வை தூய்மைப்படுத்தி பலமும் கிடைக்கும், அதுல ஆரோக்கியம் நல்லா போகணும். அது சரி, இதெல்லாம் வராது. ரொம்ப காரசாரமா சாப்பிட்டாதான் அங்க பொண்ணு இங்க பொண்ணு ஒரு மாதிரி என்னது அசிடிட்டி அது இது எல்லாம் வரும். சோ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம்னாக்கா, ரொம்ப புளி இருந்தாலும் தப்பு, ரொம்ப உப்பு இருந்தாலும் தப்பு. எல்லாம் தானே இப்ப டாக்டர் தான் அதான் சொல்றாங்க, ரெடியூஸ் இது என்னது பிபி ஜாஸ்தி இருந்ததுன்னா, ஹை பிபி இருந்தா ரெடியூஸ் யுவர் சால்ட் இன்டேக் அப்படின்னு. ரொம்ப கம்மி பிபி இருந்தா எடுத்துக்கோ, சுகர் எடுத்துக்கோ. எல்லாம் வந்து அப்ப எல்லாம் இதா இருக்கும், மீடியமா இருக்கும். சாத்விக குணத்துல என்ன இருக்கும்? சாத்விக் சாப்பாடுல என்ன இருக்கும்? இதெல்லாம் இருக்கும். ஆரோக்கியம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும் மற்றும் திருப்தியையும் கொடுக்கும். அந்த மாதிரி உணவுகள் யாருக்கு பிடிக்குமா? சத்துவ குணத்தில் இருப்பதற்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. இதெல்லாம் ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு அவ படிப்பா. சோ அதுல எல்லாம் இருக்கும், புரோட்டீன்ஸ், விட்டாமின்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது வந்து சம அளவுல இருக்கும். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியும் இருக்காது கம்மி இருக்காது. சோ என்ன பண்ணும், அதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பிளேட்டை பார்த்தா நமக்கு தெரியும், இது சத்தி சாப்பாடோட பிளேட். இதுல என்ன பண்ணிருக்கா, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, ஏன்னா துளசி இலை போட்டிருக்கா. ஒரு இதுலயும் நம்ம வந்து என்னெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்றோமோ அது மாதிரி ஒரு துளசி இலையை போட்டு, ஒரு இலையை போட்டு பகவானுக்கு ஜஸ்ட் ஒரு இதை வச்சு பகவானுக்கு என்னது ஊதிபத்தி காட்டலாம், இல்ல உங்களுக்கு கற்பூரம் காட்டலாம். இல்ல அதெல்லாம் எங்க வீட்டுல இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, அதை வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா மாத்திரம் 2-3 டைம் சொல்லுங்க, கொஞ்ச நேரம் வச்சுட்டு பகவான் உணர்றது வரைக்கும் இருக்கட்டும்.
அப்புறம் நீங்க வந்து நம்ம சாப்பாட்டுல மிக்ஸ் பண்ணிடலாம், அந்த கறி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம், சாதமும் அதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிடுச்சுன்னா என்டையர் ஃபுட் வில் பிகம் பிரசாதம். அது எல்லாரும் வீட்டுல உள்ளவங்க சாப்பிட்டு எல்லாம் பண்ணும்போது அது வந்து இதாக 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஆனாலும் அது வந்து கெட்டு போகாது. ஏன்னா நம்ம அந்த இதுன்னு பார்த்தோம் 9th சாப்டர்ல. கெட்டு போயிடும் 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் சாப்பிடறதெல்லாம், அந்த சாப்பாடே வீணா போயிடும் அப்படின்னு. வீணா போறதுன்னு டேஸ்ட் இல்ல, நம்ம டேஸ்ட் வர்றது வரைக்கும் தான் வீணா போச்சு. அது ஒருத்தருக்கு இல்லை, எனக்கு ஒன்றும் டேஸ்ட் வரலையும் சாப்பிடுவோம், ஒன்றும் ஸ்மெல்லே வருது அப்படின்னு. அதெல்லாம் ஒருத்தருக்கு இது டிபெண்ட்ஸ், அவ எப்படி இந்த மூக்கு திறன், டேஸ்ட் திறன். ஆனா அதுல இருந்து கிருமிகள் வர ஆரம்பிச்சிடும். ஆனா பிரசாதமா பண்றதுல கிருமிகள் வராது. இப்ப இதெல்லாம் என்னது, நம்பிக்கை தான். பகவானுக்கு ஆஃபர் பண்றது நம்பிக்கை, பகவான்கள் கண்டருள பண்றது. அவர் என்ன அடுத்து இன்னைக்கு த மோமெண்ட் அவர் வந்து 4 பூரி வச்சிருக்கோம், அவர் வச்சுட்டு அப்புறம் ½ கெஞ்சு எடுக்கும்போது 2 பூரி தான் இருக்குன்னா, ஓ பகவானுக்கு வேற சாப்பாடு சமைக்கணுமா, நான் செப்பரேட்டா இன்னைக்கு எங்க வீட்டுல இதுதான். அவர் என்னைக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறோம் நம்ம வந்து நெய்வேத்தியத்தை நிறுத்தணும். ஆனா இப்ப அவர்லாம் கண்டருளதான் பண்றார், கண்ணால பார்ப்பார், அப்படியே சாப்பிடுவார், அதுதான் பண்றார். அதுவே நமக்கு வந்து சோம்பேறியா இருக்கு. அவருக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடணுமா, அந்த ஒரு எக்ஸ்ட்ரா சமையல்லாம் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம், ஆனா அவருக்கு கொடுத்து அதை சாப்பிடறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கும். அது என்னது பண்ணுவோம், நான் அவருக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாமே. இப்ப நம்ம என்னது பாவத்தையே உண்கிறோம் அப்படின்னு பகவத்கீதையில கொடுத்துருக்கு. அவருக்கு கொடுக்காதக்கு நம்ம சாப்பிட்டோம்னா பாவத்தையே உண்கிறோம். அவருக்கு கொடுத்து சாப்பிடறோம்னு அவரும் எடுத்துக்க போறது இல்லை. கண்டிப்பா அந்த குவான்டிட்டி அப்படியே தான் இருக்க போறது அவருக்கு. ஆனா கொடுத்த திருப்தி இருக்கும் நமக்கும், அவருக்கும். அவன் மனசார பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க, அவரும் வந்து கிரேஸ் பண்ணுவார். ஸோ வி ஹேவ் டு ஆஃபர் நம்ம என்னெல்லாம் சாப்பிடுவோம். வெளியில இருந்து வாங்கின வந்த பொருள் எல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா யார் பண்ணாங்களோ, எப்படி எக்செப்ட் பண்ணி பண்ணாங்களோ, குடிக்காம பண்ணாங்களோ தெரியாது. நம்ம வீட்டுல சுத்தமா ஒண்ணும் இல்லை, நம்ம ஒண்ணும் பண்ணலன்னா ஒரு சாதம் மாத்திரம் வச்சு, ஒரு நெய் மாத்திரம் கொஞ்சமா ஒரு சொட்டு நெய் வச்சு துளசி இலை போட்டு அது பண்ணாலும் போதும். பாக்கியோட வெட்டி குத்தி எல்லாம் சாப்பிடணும் அப்படி இல்லையே அர்த்தம். ஒண்ணும் இல்லைனாலும் ஏதோ ஒண்ணு கொடுக்கணும், அப்படி இல்லையா ஒரு பழமைக்காக அவர் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. பத்திரம் புஷ்பம் ஃபலம் தொய், ஒண்ணும் இல்லையா ஒரு பூவை, இல்லாட்ட பழம் வை, இல்லாட்ட இலை, துளசி இலையா வச்சு வழிபடு. இல்லையா ஒரு தண்ணி, உங்க வீட்டுல தண்ணி குழாயில இருந்து இருக்கிற தண்ணி, ஃபில்டர் வாட்டர் கூட கேட்கல, குழாயில இருக்கிற தண்ணி வச்சு ஒரு துளசி போட்டு கொடு, அதையாவது ஆசையோட கொடு. உங்களோட ஆசைதான் எதிர்பார்க்கறேன் அப்படிங்கிற. அதுவும் கொடுக்கலன்னா கண்ணீரோடு விட, நான் சொன்னேன் இந்த மாதிரி. அந்த லெவலுக்கு போக வேண்டாம். நம்ம என்னெல்லாம் சமைக்கிறோமோ அவருக்கு வேண்டி 3 நேரம் சமைக்கிறோம்னா 3 நேரம் நம்ம சாப்பிடுறோம், 3 நேரம் நம்ம சமைக்கிறோம்னா அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். காலையில நம்ம என்ன பண்ணலாம், பால் வைக்கலாம். டெய்லி காத்தால நம்ம எப்படி பால் காய்ச்சறோம். நாட் ஃபாரின்ல இருக்கிறவெல்லாம் இல்ல, ஃபாரின்ல போய் அப்படியே இந்த கேன் எடுத்து அப்படியே மக்குல போட்டு அவன்ல வச்சு காஃபி டீ எல்லாம் குடிப்பான். மீனாட்சி மாத்தியார் கமலா இது மீனாட்சி மாத்தியார் தான் நிறுவனம். அதெல்லாம் அங்க இருக்கிறவங்க. இங்க அப்படி இல்லை, நம்ம பால் காய்ச்சறோம். இப்போ முதல் காய்ச்சற ஃபர்ஸ்ட் பாலை பகவானுக்கு வச்சு நிவேதியம் பண்ணி, அப்புறம் நம்ம வந்து அதை திரும்பி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை நிவேதியமா எல்லாருக்கும் கொடுத்துடலாம் பிரசாதமா. இல்லையா நம்மளே யாரும் இல்லை வீட்டுல இருந்தா நம்மளே அது பிரசாதமா எடுத்து உட்கொண்டாச்சுன்னா, இந்த பால் காய்ச்சற பால்ல இருந்து தானே எடுத்துருக்கோம். என்டையர் திங் பிகம்ஸ் பிரசாதம். அப்புறம் இது ரஜோகுணத்துல இருக்கிறவங்க, கட்வம் லலலவணா திரிஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாகினः ஆஹார ராஜசஸ்யேஷ்டா துக்க சோகமய பிரதா. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க துக்கம் சோகம் எல்லாம் இருக்கும். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. எவ்வளவு முக்கம் இது சில்லிஸ் போட்டாலும் காரமே பத்தலப்பா, இன்னும் போடு, ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்தா நல்லா போடு. அப்படி வேர்த்து போட்டு அப்படி சாப்பிட்டோம்னா அப்படி அதெல்லாம் தான் கிக்கு. அப்படி சாப்பிட்டு நாக்கு எரியணும் இந்த மாதிரி. கிருஷ்ணா அந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜோகுணத்தை இருக்கிறவங்க ரொம்ப அவளுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தமோ குணத்தை இருக்கிறவங்களும் வேற விதம். யாத்தையா அமங்கதரசம் பூதி பரியூஷிதம் செய்யத் உச்சிஷ்டம் அப்படி சாமேத்தியம் பூஜனம் தாமசப்பிரியம். உச்சிஷ்டம் என்னது, உன்னுத்த சாப்பிட்ட பாதி மிச்சம் எல்லாம் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடுறவங்க நான் வேஸ்டா போடுறது குப்பை தொட்டியில போடுறதுக்கு என்ன என்னோட வயிறு தான் இருக்கு பெரிய குப்பை தொட்டி, அதுலயே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருப்பான். சோ அது வந்து அழுகினது என்னெல்லாம் கொடுத்துருக்கு. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சல்பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. இதுல வந்து 3 மணி நேரத்துக்குள்ள நம்ம வந்து சாப்பிடணும். ஒரு 10 மணிக்கு சமைக்கிறோம்னா 11, 12, 1 மணிக்குள்ள சாப்பிட்டாகணும். அதுக்கு மேல நம்ம சாப்பிடுறோம்னாக்கா அதுல கிருமிகள் இருக்கும். அப்ப என்ன பண்ணிடணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். நைவேத்தியமா பண்ணது வந்து இதாகாது, அந்த ஃபுட் வந்து கெட்டு போகாது, ஜெர்ம்ஸ் எல்லாம் வராது. அதுக்கு அப்ப 4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்னாக்கா பட்டு போயிடும். ஆனா திருப்பதி லட்டு மாதிரி பண்றவங்க எல்லாம் எப்படி இவ்வளவு நாள் முன்னாடி பண்ணி 10 நாள் 12 நாள் 15 நாள் முன்னாடிலாம் ஒரு மாதிரி வரும், ஸ்மெல் இருக்கும் ஒரு மாதிரி. இருந்தாலும் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு யாரும் தூக்கிட மாட்டா. திருப்பதி லட்டுவா அப்படின்னு அதுக்கு வேண்டியே போவா திருப்பதிக்கு.
சோ அந்த மாதிரி பிரசாதம் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகுது. அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு வந்து கெடுதல் வராது. மெயினா அதுதான் நம்ம உடம்புல வந்து இதாகாது. வீட்டுல சமைச்சது பகவானுக்கு கொடுக்காம பண்ணும்போது இட் அஃபெக்ட்ஸ். இப்ப இந்த மாதிரி சொன்னாங்களே இன்னைக்கு, அன்னைக்கு சொன்னாங்களே, நம்ம கிளாஸ்ல தான் சொன்னாங்க. எஸ் எஸ் என்னது இந்த மாதாஜி தானே சொன்னா, அனுஷா மாதாஜி இருக்காங்களா? அனுஷா மாதாஜி ஹரே கிருஷ்ணா வந்துட்டாங்களா? அவங்க கிளாஸ் முடிச்சு வந்துட்டாங்களா? அவங்க சொன்னாங்க அவங்க பாஸ் வந்து இருக்காங்க. அவங்க பாஸ் வந்து எப்பவும் வந்து என்ன கொடுத்தாலும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடப்பட்டவர். அன்னைக்கு எங்கேயோ வெளியில போயிருந்தாரு. அப்ப யாரோ வந்து பாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பாக்கி எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அவெல்லாம் கொடுத்து சாப்பிட்டுலாம் ஆனோடனே அதுக்கப்புறம் இவருக்கு கொஞ்சம் லேட்டா வந்திருக்காரு. அப்ப இவருக்கு கொடுத்தோன்னா ஆஸ் யூஷுவல் அவர் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிட்டுருக்காரு. அதே சாப்பாடு என்ன என்ன பேடா என்னவோ கொடுத்தது வந்து இவருக்கு அஃபெக்டே பண்ணல, பாக்கி எல்லாருக்கும் ஹெல்த் அஃபெக்ட் பண்ணிட்டு. எப்படி அது? அதுதான் மேஜிக். அது எப்படி மேஜிக்கா எனக்கு தெரியாது. பட் அதுல நம்பிக்கை இருக்கு. பகவானுக்கு ஆஃபர் பண்ற ஃபுட்டு கெட்டு போகாது. நம்ம கெட்டு என்னது நம்ம உடலுக்கு வந்து தீங்கு விளைக்காது அது வந்து. அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு? உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைக்கப்பட்ட அந்த மாதிரி. அப்புறம் சுவையற்ற சுவை இல்லாம ஒரு மாதிரி அப்புறம் புளிச்சு போன பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத சின்ன பசங்க எல்லாம் இருக்கிற வீட்டுல பாக்கலாம். சாப்பிடு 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 சொல்லி சாப்பிடல, சரி நாங்க போட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். அப்ப அந்த குழந்தைக்கு வாயில கொடுத்து திரும்பி அதுல போட்டு திரும்பி வாயில அதோட எச்சல் திரும்பி அந்த ஃபுட்டுல இருக்கும். குழந்தையோட எச்சல்னாலும் அதுலயும் வந்து கிருமிகள்லாம் இருக்கும். சோ அதெல்லாம் அந்த மாதிரி வந்து பண்றது அதெல்லாம் வந்து தமோ குணத்தோட இருக்கிறவங்க அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இப்ப வந்து ஜஸ்ட் ஒரு டேபிள் மாதிரி பார்த்தோம்னா உணவில் முகுணங்கள் சத்துவகுணம், தீவிர குணம், ரஜோகுணம், அறியாமை, தமோகுணம். நிறைவானது சத்துவகுணத்தில் இருக்கிற சாப்பாடு எப்படி? நிறைவானது, சாருள்ளது, மகிழ்விப்பது, விளைவினது, நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்துகிறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி. ரஜோகுணத்துல வந்து கசப்பு, புளிப்பு, எக்ஸ்ட்ரீம் எல்லாம் எக்ஸ்ட்ரீமா இருக்கும். புளிப்புனா அப்படி புளிப்பு பிடிக்கும், ரொம்ப கசப்பா இருந்தாலும் அவளுக்கு பிடிக்கும். சூடு, உரப்பு, எரிவது, விளைவினது, துன்பம், துயரம், வியாதி. என்னெல்லாம் வியாதி? அல்சர் வரும், நாக்குல புண்ணு வரும், வயத்துல கூடல் புண்ணு, ஏதோ ஒண்ணு வந்துட்டே இருக்கும். அல்சர் வேண்டாம் சொல்லல, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பயமாவே இருக்கு. யாருக்கு வேணா இப்படி வந்து தொத்தின்னு வருதுப்பா. எனவே அது தமோகுணத்துல இருக்கிறவங்க சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதெல்லாம் சாப்பிடுவாங்க. விளைவினது நோய் தொற்று, நோய் மாசுப்படுத்தும் இளமையில் மரணம். ஏன்னா ஹெல்த் போயிடுத்துனா போச்சு இல்லையா? ஹெல்த் எத்தனை மெயின்டைன் பண்றோமோ வி கேன் லிவ் லாங். ஹெல்த் ஒரு வாட்டி போயிடுத்துனால தென் கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆகிட்டே வரும். தென் இளமையில் மரணமும் கிடைக்கும். So what we are learning is நீங்கள் என்ன உண்கிறீர்களோ அது போல ஆவீர்கள். You are what you eat. நல்ல ப்ரொக்கோலி எல்லாம் சாப்பிட்டா ஒல்லியா தான் இருப்பாங்க, ஆனா உள்ள நல்ல தெம்பு இருக்கும். இல்ல இந்த பர்கர், பிட்சா இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுறவங்க பார்க்கணும் நல்லா பூதாகரமா, ஏன்னா எல்லாம் சீஸ் என்ன தென்ன இருக்கும். அப்போ புசு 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 ஆயிடுவா. அந்த குழந்தைகளுக்கு எப்படி இதெல்லாம் மோஸ்ட்லி குழந்தைகளோட சைட் தான் போட்டிருக்கேன் நான், அவங்களுக்கு எல்லாம் தெரியணுமே அப்படின்னு. ஸோ அப்படியே அப்போ ஃபைட் பண்ண who will win? Definitely ப்ரொக்கோலி வில் வின். அப்படி இதெல்லாம் பர்கர் என்னது இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் இட் வில் நாட் ஹெல்ப் யூ. பாக்குறது வேணா குண்டா இருப்பா, ஆனா ஹெல்த் வைஸ் பார்த்தா உங்களுக்கு ப்ரொக்கோலி மாதிரி நல்ல பிடிக்காது, டேஸ்ட் பிடிக்காது, இருந்தாலும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து அதுதான் நல்லது அப்படின்னா நம்ம வந்து சாப்பிடலாம். ஆரோக்கியமான தேர்வுகளை செய்யுங்கள். ஓகே, நாம் உட்கொள்ளும் உணவு 3 கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மொத்த மூலப்பொருள் என்னது? நம்ம சாப்பிடணும் எல்லாம் போயிட்டு இந்த கரும்புச்சாறு போட்டு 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 எடுப்பேன். கடைசியில ஒரு டிராப் வராய்க்கு இருக்கிறது வரைக்கும் போட்டு எடுப்போம். அப்புறம் என்ன அந்த அந்த இதை வந்து தூக்கிடுவோம். எனக்கு அது என்ன சொல்லுவான், சக்கை எடுத்து தூக்கிடுவோம். ஐ திங்க் சக்கை தான் சொல்லுவோம். அப்ப அது என்னது? அதுதான் நம்ம மலமா வெளியில போறது. அதுல ஒண்ணும் சத்து இருக்காது. இப்ப எல்லாத்தையும் சத்தெல்லாம் உறிஞ்சின அப்புறம் தான் அது வந்து பாக்கி உள்ளது வெளியில போகும். நடுத்தர மூலப்பொருள் என்னது? சதையில் உறிஞ்சப்படுகிறது. அதுல என்ன ஒரு விட்டாமின்ஸ் இருக்கா, புரோட்டீன்ஸ் இருக்கா, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கா, என்ன என்ன வேற என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து உறிஞ்சும். அப்ப எது இந்த மாதிரி சாப்பிடுறதுல நிறைய இருக்கு. ஒரு கேரட், டர்னிப், ஆப்பிள், வாட் எவர், ப்ரோக்கோலி இதெல்லாம். சோ அதுல ஏதோ ஒரு சத்து இருக்கு, அது வந்து பிளட் உறிஞ்சுட்டு அப்புறம் அந்த சக்கை போயிடும். ஆனா இந்த மாதிரி கோக் அண்ட் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அண்ட் பிட்சா அண்ட் பர்கர் அண்ட் என்னெல்லாமோ இருக்கு, இதுல எல்லாம் ஒண்ணும் சத்தே கிடையாது. எல்லாம் ஆயிலி இருக்கும், ரொம்ப இது எக்ஸ்ட்ரீமா உள்ளதெல்லாம் இருக்கும். சத்துன்னு சொல்றப்பல ஒண்ணு இருக்கு. அப்ப சாப்பிட்றது எல்லாமே மலமாயி போயிடும். சோ நம்ம யூஸே இல்லை. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சதுன்னு ஒரு ஃபீல் தானே தவிர ஒன்றும் உடம்புல ஒன்றும் சேராது. வேற திஸ் வில் ஹெல்ப் அஸ். அதுதான் சதையில் உறிஞ்சப்படுகிறது. அப்ப இது நடுத்தர மூலப்பொருள். நுட்பமான மூலப்பொருள் என்னன்னா மனதில் உறிஞ்சப்படுகிறது. உணர்வுகள் நல்லதெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்ம உணர்வு எல்லாம் கூட நல்ல ஒரு இதா இருக்கும். பாசிட்டிவ் திங்கிங்,
ஒரு கோபம் இல்லாம அந்த மாதிரி வாட்டவர் அந்த மாதிரி உணர்வுகளையும் அது வந்து உறிஞ்சப்படாது. இதெல்லாம் சாப்பிட்டாலும் ஒண்ணுமே இல்லை, அது கச்சரா சாப்பிட்ற அவ்வளவுதான். அது we are eating some வாய்க்கு டேஸ்ட் பண்ணி சாப்பிடுறோம், அதெல்லாம் வேஸ்ட் தான். என்ன பெஸ்ட் மிக சிறந்த உணவு எது? பரமபுருஷ பகவான் உண்ட மிச்சம். நம்ம மனிதர்கள் உண்ட மிச்சம்னா சாப்பிட வேண்டாம், பகவானுக்கு கொடுத்த மிச்சத்தை நம்ம சாப்பிடணும். பகவான் கொடுத்த மிச்சம்னா என்னது? அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும். அவர் சாப்பிட்டு பாக்கி உள்ள இருக்கும், அவர் ஃபுல்லா பிளேட்டை காலி பண்ண மாட்டார். எடுத்தவங்களே ஒரு பருக்க கூட அவருக்கு அடுக்க மாட்டார். அவர் அப்படி கண்டவர்களை தான் பண்றாரு, கண்ணால பார்த்து அவர் எடுத்து திருப்தி ஆயிடுறது. அவர் அதான் எதிர்பார்க்கிறார். அது வந்து இந்த பேரு சுத்த சத்துவம், பகவான் உண்ட மிச்சம். அது வந்து நம்ம சாப்பிடுறது. எப்படி சமைக்கணுமாம் அது? கிருஷ்ணருக்கு போக்ஸ் பிரசாதம் செய்யும் முறை எப்படி? நல்ல உணர்வுடன் சமையல் செய்யவும், செய்யும் போது எப்படி நல்லா குளிச்சு பகவான் பண்றோம் பெஸ்ட் திங் நம்ம ஆஃபர் பண்ணணும். ஏன்னா பகவான் இவ்வளவு கொடுத்திருக்காரு, இப்ப நம்ம தான் கடனாளியா இருக்கோம். வாழ்நாள் முழுக்க நம்ம கடனாளி. ஏன்னா பிறக்கும் போதே எல்லாம் அங்கா வயங்களோட நல்ல ஒரு எடுத்து கொடுத்திருக்காரு. அப்புறம் நடுநடுல இந்த ப்ராசஸ்ல நம்ம பட்டு போக்கிறோம். அப்புறம் நிறைய வாழ்நாள்ல ரொம்ப நாள் எல்லாம் வளர்ந்துட்டோம்னாக்கா கண்ணு போயிடுறது, காது கேட்கறது போயிடுறது, முட்டு வலி வரும், அதெல்லாம் தேய்மானம். அது ஓகே. பட் சின்ன வயசுலயே எல்லாம் கண்டதையும் சாப்பிட்டுட்டு அதனால எல்லாம் சின்ன குழந்தைலாம் கண்ணாடி வரும். ஸோ அதெல்லாம் என்னது நம்ம வருத்திக்கிறது தான். ஸோ பட் எப்படி நம்ம வந்து பகவானுக்கு வந்து ஆல்ரெடி அவர் கொடுத்துருக்காரு, நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட், நம்ம தான் வந்து அவருக்கு நன்றி கடனா நம்ம வந்து சின்னதுலேருந்து அதுதான் பழகணும். நம்ம இன்னும் கேட்கவே வேண்டாம், அவர் ஆல்ரெடி கொடுத்ததுக்கு நம்ம வந்து தேங்க்ஸ் சொல்லிட்டே இருக்கணும். நல்ல உணர்வுடன் சமையல் செய்யவும், அப்புறம் கிருஷ்ணருக்கு அன்புடனும் பக்தியுடனும் காணிக்கை செலுத்தவும். கிருஷ்ண பிரசாதம் சரியான மனநிலையை வழங்கணும். எப்படி வழங்கணும்? பகவான் எடுத்துக்கோப்பா, என்னால முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன், இன்னும் நீ நிறைய கொடு, நிறைய நல்லதான் பண்றேன், உன்னை திருப்திப்படுத்துறதுதான் என்னோட இதே, எனது இலக்கே தான். ஐ ஹேவ் டு கீப் யூ ஹாப்பி. அந்த மாதிரி நல்ல ஒரு மனநிலையை வழங்கணும். கிருஷ்ண பிரசாதம் கௌரவிக்கணும். நம்ம எடுத்து சாப்பிடணும். எல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து காக்கா போட்டு, காக்கா நல்லா ஹெல்த்தியா போயிட்டே இருக்கு, காக்காக்கு போடணும். நான் நைவேத்தியம் பண்ணது என்ன பண்ணும், ஒரு பங்கு காக்காக்கும் போடணும். ஏன்னா அதுதான் நம்மளோட இது என்ன சம்ஸ்காரத்துல வந்து நிறைய பேர் பஞ்ச சம்ஸ்காரம் ஏன்னோ இதுல கொடுத்துருக்கு. உயிர்வாழிகள், மற்ற உயிர்வாழிகளுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். அப்ப அவளுக்குலாம் எறும்பு, இப்ப கோலம் போடுறோம், இப்ப எறும்புகள்ல வந்து சாப்பிடுறோம், ஏன்னா அரிசி இது இருக்கும். அப்ப அவளுக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த சமைச்ச சாப்பாடு கொஞ்சமா எடுத்து காக்காக்கு போட்டோமா, சரி காக்கானா வேற அணிலோ, இப்பெல்லாம் காக்கா வரதோ இல்லையோ, அணிலும் வேற எல்லாம் வேற என்னெல்லாமோ வருது, என்னெல்லாமோ பறவையெல்லாம் வருது, அதெல்லாம் சாப்பிட்டு போறது. சோ அந்த மாதிரி வந்து யார் வேணா சாப்பிடணும் இல்லையா? இப்போ கிருஷ்ண பிரசாதம் கௌரவிக்கணும், நம்மளும் சாப்பிடணும். தூக்கி எல்லாம் போடக்கூடாது. அது வந்து கோயிலே பார்த்தா புஷ்பம் எல்லாம் விழுந்து எடுத்து வைப்பா. ஏன்னா பகவானுக்கு அர்ச்சனை பண்ண புஷ்பம் கையில கொடுத்து அது கையில இருந்து விழுந்திருக்கும், யாரோட கையில இருந்து விழுந்திருக்கும். பார்த்தா நிறைய விளைஞ்சிருக்கும். அப்ப நம்மளால முடிஞ்சது என்னது, அதெல்லாம் வேற ஒருத்தரோட கால் எல்லாம் படாம சைட்ல வச்சு குங்கும பிரசாதம் வேற அதெல்லாம் கொடுத்தோன்னா நமக்கு விட்டு பாக்கி உள்ளது என்ன, எப்படி தூண்ல தேய்ச்சிட்டு போயிடுவான், தூண்ல வச்சிருப்பான். ஸோ இன்சல்டிங் பிரசாதம். யூ கேன் டேக் ஹோம். வீட்டுல போயிட்டு அழகா சொப்பு அந்த குங்குமத்தை சிமெண்ட்ல போட்டு வைக்கலாமே, தினமுமே அதை எடுத்துக்கலாமே. ஸோ தட் இஸ் வாட் வி ஹேவ் டு லேர்ன். லைக் இந்த கோயில வச்சுட்டு போயிடுவான். தட் இஸ் சோ பேட். ஸோ கிருஷ்ண பிரசாதம் கௌரவிக்கணும். வி ஷுட் நாட் இன்சல்ட் தட் பிரசாதம். அப்புறம் கௌரவித்ததன் முடிவுகள் என்ன? அதான் ரொம்ப நமக்கு நல்ல வெல்த் எல்லாமே கிடைக்கும். இப்போ நல்ல ஒரு ஒண்ணு இல்லையா, சித்த சுத்தி நல்லா இருக்கணும், நல்ல புத்தியாவது பகவான் கொடுத்து விடுவார். ஸோ அதாவது நமக்கு வந்து கிடைக்கும். தியாகம் தானே. ஆமா, தியாகங்களின் முக்குணங்கள் எப்படியெல்லாம் பகவான் இது பண்ணி தியாகம்லாம் பண்றாங்க. அப்பெல்லாம் காக்ஷிபீர் யக்ஞோ விதிதிஷ்டோய இஜ்யதே யஷ்டவ்யம் ஏவேதி மனஹ சமாதாய சாத்விக சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி ஃபாலோ பண்றாங்க? சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். பண்ணுவாங்க, பகவானை நினைத்து பண்ணுவாங்க. அதனால உனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு இது கிடைக்குமா, நான் 1 மாசமா பண்ணியிருக்கேன் யாகம், எனக்கு என்ன கிடைக்கும்? அதெல்லாம் கிடையாது. சில பேர்ல அக்னிஹோத்திர யஜ்யம் வந்து தினமுமே பண்றான். ரொம்ப தீவிரமா வந்து இதுல இருக்கிறவங்க வந்து அக்னிஹோத்திர யஜ்யம் லிட்ரலி அந்த இதெல்லாம் வச்சு சாமகிரி அந்த இதெல்லாம் போட்டு they do it. I know family who does that. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி நல்ல சத்துவ குணத்தை இருக்காங்க. அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அது டைம் மாத்திரம் இல்லை, அதுக்கு இவ்வளவு பொருளும் வந்து ஸ்பெண்ட் பண்ணி, அதுக்கு பைசாவும் ஸ்பெண்ட் பண்ணி they do it. ஸோ அது வந்து அது என்ன எதுல சேர்றது? சத்துவ குணத்தை இருக்கிறவங்க அது பண்றாங்க. அபிசந்தாய து ஃபலம் தம்பார்த்தம் அபிசைவஜத் இஜ்யதே பரத சிரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம் தம்பார்த்தம். என்னது தம்பட்டம் சொல்றோமே, அதேதான். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. என்பது தம்பட்டம் தான். எனக்கு வந்து எல்லாரும் பாருங்க நான் பண்றேன், பெரிய யாகம் பண்றேன், எல்லாரும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு
ஒரு பெரிய ஒரு விழாவை பண்ணக்கூடாது இல்ல, பண்ணலாம். எல்லாரும் வந்து பங்கேற்கணும், அது நல்லதுதான். அவளுக்கு பிரசாதம் வழங்கப்படலாம், எல்லாம் நல்லதுதான். ஆனா பேரும் புகழுக்கும் வேண்டி நம்ம பண்ணி தற்பெருமைக்காக பண்ணா அதெல்லாம் ரஜோகுணத்தை சார்ந்தது. அப்புறம் என்னது விதிஹீனம். அப்புறம் என்னது என்னெல்லாம் கொடுக்கப்படவில்லையோ அத மாதிரி எல்லாம் பண்றாங்க. எல்லாம் ஹீனம் ஹீனம் வரும். விதிஹீனம் அசிருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்யம் தாமசம் பரிசக்ஷதே இதெல்லாம் பண்ணுவாங்க அந்த தமோ குணத்தை இருக்கிறவங்க. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையுமின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அவங்க பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா என்னது அதுல ஒரு பக்தி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சாஸ்திரத்தை மதிக்காம ஏதோ தன்னோட இதுலயும் இஷ்டம். அப்புறம் என்னது வந்தவாளுக்கெல்லாம் பிரசாதம் விநியோகம் கிடையாது. ஆயிடுத்து எல்லாம் ஆயிடுத்து இறங்கி போங்க அப்படின்னு என்ன பண்ணாலும் ஒரு பஜனை வீட்டுல வச்சுனா கூட இல்ல, சும்மா ஒரு குங்கும பிரசாதமோ ஏதோ வெத்தலை பாக்கு கூப்பிட்டாலும் பிரசாதம் கொடுக்கணும். கண்டிப்பா நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணது அவளுக்கு கொடுக்கணும். அதனாலதான் இப்ப இஸ்கான்ல வந்து வெரி ஃபேமஸ் ஃபார் பிரசாத். சும்மா ஒரு கீர்த்தனம் அப்பா பிரசாதம் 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 ஏதோ தொண்டையில கொஞ்சம் கொடுக்குற ஏதோ குங்கும பிரசாதம் நீர் பிரசாதம் எல்லாம் கிடையாது. ஃபுல் சாப்பாடு. சண்டே சண்டே இஸ்கான்ல போச்சுன்னா நல்லா மூக்க பிடிக்க சாப்பிடுறது. அதுக்குன்னே நிறைய பேர் போவா. பரவாயில்ல, பிரபுபாத் அதெல்லாம் அவர் வந்து ஆரம்பிக்கவே சொன்ன பரவாயில்ல, சாப்பிடறதுக்கு வேண்டியா வாங்கும். அப்படிதான் ஹிப்பிஸ் எல்லாம் வந்தாங்க. ஹிப்பி எல்லாம் வந்து வருவாங்கன்னா என்ன, அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, ஏதோ போதையில உட்காந்து இப்படி மயக்கத்துல இருப்பாங்க. அப்புறம் அது வந்து இவரோட இதை ஆரம்பிச்சதுன்னா வந்து வருவா. ஓ பஜன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா எல்லாம் எந்த வெயிட்டிங், அதெல்லாம் முடிஞ்சிருந்தா சாப்பாடு கிடைக்குமே. பரவாயில்ல, நான் சமைக்கிறேன், ஆனா அவரே கைப்பட சமைப்பார். நான் இவ்வளவு வயசுக்கு அப்புறம் எல்லாம் பண்ணிடுறேன், நான் அதை பண்றேன். ஆனா நீங்க வந்து அதெல்லாம் எடுத்துங்க. என்னன்னா ஹி பிலீவ்ஸ் பிரசாதம் சாப்பிட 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 இது சித்த சுத்தி ஏற்படும் அப்படின்னு அவருக்கு நல்ல நம்பிக்கை அதுல இருக்குது. இன்னைக்கு அதனாலதான் வந்து இஸ்கான் இஸ் வெரி வெல் நோன் ஃபார். அப்போ நிறைய இடம்லாம் அந்த மாதிரி பண்றேன். பட் இஸ்கான் எஸ்பெஷலி பிரசாதம் விநியோகத்து ரொம்ப ஃபேமஸ். நல்லாவே பிரசாதம் இந்த தொண்டையில் கூட ஏதோ கொஞ்சமா அந்த மாதிரிலாம் கிடையாது. சாப்பாடே நல்ல இது பண்ணுவோம். ஃபுல்லா அது வந்து இது. ஸோ அந்த பிரசாதம் வந்து டெஃபினட்டா கொடுக்கணும். பிரசாதம்னா இல்லாம பண்ணக்கூடாது. அதே போல வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, சரியான வேத மந்திரம்லாம் இல்லாம என்னோ பேருக்கு பண்ணினேன் ஆயிடுத்து. அப்புறம் சரி புரோகிதர் வந்தாங்களா, நான் உங்களுக்கு தட்சணையெல்லாம் கொடுக்கணுமா, அதுல ஒரு பேரம் பேசி என்ன நீ இவ்வளவு எல்லாம் வாங்கிக்கிற, போன வருஷம் எல்லாம் இவ்வளவு வாங்கல, இப்ப என்ன இப்ப பூஜை அப்படி இப்படி எல்லாம் பேசுவான். அவ இல்லாம நம்மளால பண்ணாது. ஒரு ஒரு யாகம் பண்றோம், ஒரு ஏதோ பண்றோம், அவ இல்லாம நம்ம பண்ணிருப்போமா, இல்லை, நமக்கும் அதை பத்தி தெரியாது. அவங்க தேர்ச்சி பெற்று அவங்க என்ன பண்றாங்க, அவங்க முதல்லயே பேசிடணும். நீ எவ்வளவு எடுத்துக்கிறாங்க, நீ இவ்வளவு எடுத்துனான்னு முடியாதுப்பா, எனக்கு அவ்வளவு எல்லாம் வசதி இல்லை. சரி அவங்க அப்படின்னா என்னால முடியாதுன்னா அவங்களும் போயிடுவாங்க, அங்கேயே க்ளோஸ். இல்ல சரி பாக்கலாம், நீ வா, நீ வந்து பண்ணு, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்க முடிஞ்ச அப்புறம் பேரம் பேசினா சோ பேட். அவங்க என்ன பண்ணுவாங்க, சரின்னு சொல்லிட்டு போவாங்க, மனசார சபிச்சுட்டு போவாங்க. அது வேற எக்ஸ்ட்ரா சாபம். அதை விட அவங்க பண்ணினதுக்கு அவங்களும் திருப்தி ஆகும். கேட்கறத விட ஒரு 100 ரூபாய் ஜாஸ்தி கொடுத்தாங்க, இவ்வளவுதானே கேட்டேன், இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்களே, சரி சந்தோஷமா நன்னா இருக்கு அப்படின்னு மனசார வாழ்த்துட்டு வேற போவா. அப்ப அது பண்றதா நம்ம வந்து அவளுக்கு எல்லாம் கொடுக்கறதெல்லாம் நம்ம வந்து கம்மி பண்ணக்கூடாது. இல்லைன்னா பண்ணவே வேண்டாமே. அவங்க கூப்பிட்டு அவங்க இவ்வளவு எல்லாம் வாங்குறாங்க, ரொம்ப அட்டாவே, அப்ப வேண்டாம், பண்ண வேண்டாம். முடியுமா, இல்ல பண்ணவும் வேணாம், ஆனா அவங்களுக்கு கொடுக்கவும் மாட்டேன். இதெல்லாம் வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க பண்ணுவாங்க. நம்பிக்கையுமின்றி, நம்பிக்கை இல்லாம செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. வந்து இது அப்ப நம்ம கலியுகத்துக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ஒண்ணும் இல்ல, வெறும் சங்கீர்த்தன யஜ்ஞம் பண்ண போறோம். என்ன செலவு அதுக்கு, இல்ல இல்ல எனக்கு சங்கீதமே வராது, எனக்கு பாடெல்லாம் இருக்கு, கீர்த்தனம் ராகம் போட்டு தாளம் போட்டு எல்லாம் பாடம் சொல்லவே இல்லை. வெறும் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் நீ பிரபுஜி சொல்லும்போது அப்படியே ஜஸ்ட் டிரான்ஸ்ல தான் இருந்தது. லிட்ரலி ஐ வாஸ் இன் டிரான்ஸ் தான். அந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளோல இருந்தது. அந்த மாதிரிதான் சொல்லியிருக்கு. கலியுகத்தை அது பண்ணினா போறோம்னா சொல்லியிருக்கு. அப்ப நமக்கு வந்து கலியுகத்தில் சங்கீர்த்தனை யாகம் தான் பரிந்துரைக்கப்படுகிறது. அது வந்து இதுலயே கொடுத்துருக்கு, பகவத்கீதாலையும் கொடுத்துருக்கு, ஆல் மோஸ்ட் ஆஃப் த ஸ்கிரிப்சர்ஸ் கொடுத்துருக்கு. நம்ம பார்த்தோம் ஒரு ஏதோ சாப்டர் போது எண்டில் பார்த்தோம். ஓகே, தியாகங்களின் முக்குணங்கள். பிற வேத தியாகங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை, ஏனெனில் சரியான ஆதாரங்கள் இல்லை. எடுத்துக்காட்டுன்னா அஸ்வமேத யாகம், இதெல்லாம் நம்ம வந்து ஸ்கிரிப்சர்ல பார்த்துருக்கோம். அஸ்வமேத யாகம் அப்படின்ட்டு ராமாயணத்துல புத்திரகாமேஷ்டி யாகம் நிறைய இந்த மாதிரி இருக்கு. நம்மளுடைய எல்லா ஸ்கிரிப்சரல் இதை பார்த்துன்னா வேதங்கள்லாம் என்னன்னா இதெல்லாம் பண்ணுங்க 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 போட்டிருப்பா, கீழே வந்து பலஸ்ருதி இருக்கும், இதை பண்ணினா உனக்கு என்ன கிடைக்கும், இதை பண்ணினா என்ன கிடைக்கும். இப்ப சில பேர் என்ன கீழே இருந்து பார்ப்போம், ஓஹோ இது கிடைக்குமா, அப்போ இது வேண்டாம் எனக்கு, ஓ இதுவும் வேண்டாம், இது எல்லாம் இருக்கு, இதுதான் எனக்கு வேணும், எனக்கு பலஸ்ருதி என்ன போட்டுப்பா, இதுதான் எனக்கு வேணும், அப்ப என்ன பண்ணும், அப்ப மேல படிப்பாங்க, ஓ இதுவா இதெல்லாம் பண்ணுமா, அப்ப எனக்கு இது கிடைக்கும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், மேலே பார்க்கலாம். இந்த அஸ்வமேத யாகம்னா நடக்கும். 100 அஸ்வமேத யாகம்னா ஆல்மோஸ்ட் இந்திர பதவி கிடைச்சு விடும், அவ்வளவு பெரிய பவர்ஃபுல். அப்ப அஸ்வம்னா என்னது, ஹார்ஸ், குதிரையெல்லாம் அந்த யாகத்துல போடுவாங்க.
அது என்னது, ஐயோ அதெல்லாம் அனிமல் கில்லிங்லாம் அது இந்த காலத்துலதான் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து லிட்டரலி கில் பண்றவங்க. அந்த காலத்துல அப்படி இல்லை. இந்த பிராமணர்கள்லாம் நல்ல மந்திரம் உச்சாரணம் பண்ணி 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 அப்படி நாக்குல வந்து அந்த ஒரு பவர் அப்படி இருக்கும் அவளோட. அதனால அந்த காலத்துல சாபம் ஒரு என்னது வாழ்த்தினாலும் அது வந்து பலிக்கும், சாபம் விட்டாலும் பலிக்கும். இந்த காலத்துல எல்லாம் ஒன்னும் இல்ல, யாரும் ஒன்னும் டோட்டல் ஒரு என்னது ஒழுங்கா ஸ்லோகம்லாம் சொல்றது கிடையாது, ஒண்ணும் இல்லை. இப்ப வாய் வார்த்தை அவங்க வந்து சபிச்சாலும் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். யாரோட ஒன்றும் பலிக்காது. நமக்கு பகவானை தான் நம்பிட்டு இருக்கணும். அப்ப அஸ்வமேத யாகத்துல எப்படின்னா குதிரைகள் எல்லாம் போட்டு அந்த குதிரைகள் என்ன ஆயிடும்னாக்கா அடுத்தது அவளுக்கு அடுத்த ஜீவன் வந்து ஒரு ஹியூமன் பீங்கா போயிடுவாங்க. லிட்டரலி வந்து போட்டு, ஏன்னா அது வந்து இந்த ஃபுல் இந்த குதிரை முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன அவளோட முடிஞ்சு சொன்ன இல்லையா, கவு ஃபார்ம் பசு ஃபார்ம் வரைக்கும் வந்தப்பறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு அனிமல் இது ஹியூமன் ஃபார்மே கிடைக்கும். இது வந்து குதிரைகள் போட்டோம்னா அது இம்மிடியா அடுத்தது வந்து ஹியூமன் ஃபார்ம் போயிடும். அப்புறம் எனக்கு நல்ல தபஸ் இதெல்லாம் பண்ணி அவங்க வந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு லிபரேஷன் கிடைச்சிடும். அதுக்கு பண்ணிதான் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. சோ இப்ப ஆனா இப்ப என்ன அதெல்லாம் நடக்காத காரியம். எனக்கு குதிரைகள் அவ்வளவா இல்லை ஃபர்ஸ்ட். அப்புறம் மந்திரங்களை ஓத சரியான பிராமணர்கள் இல்லை. அந்த மாதிரி பிராமணர்கள் நல்லா தேர்ச்சி பெற்று அவங்க அப்படி வாயில அந்த இது இருக்கணும், கரெக்டா சொல்ல அதுக்கு வந்து ஹியூமன் ஃபார்ம் பெற்று போறாங்க. அது மாதிரி பிராமணர்களும் இப்போ இல்லை. பண்டைய காலங்களில் ஒரு யாகத்தில் பலியிடப்பட்ட விலங்குகளுக்கு பிராமணர்கள் மனித உயிரை கொடுக்க முடிந்தது. இன்று அது சாத்தியம் இல்லை. அதனால நமக்கு இப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட். அதுவும் இருக்கணும், சாமகிரி இருக்கணும், என்னெல்லாம் போடணும் அந்த இதெல்லாம் இருக்கணும். சரியான பிராமணர்கள் இல்லை. சரி பொருள் போடுறதுக்குள்ள அந்த பொருள்கள்லாம் இருக்கா, அதுவும் ஒன்றும் கிடைக்கிறது இல்லை. அவ்வளவு கஷ்டப்படுவானே. கலியுகத்துல வெறும் சங்கீர்த்தனை யஜ்யம் தான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை மாத்திரம் நம்ம பண்ணணும். சங்கீதம்னா அகைன் நாட் வெரிய தாளம் கீர்த்தனம் அந்த மாதிரி இல்லை. ஹரே கிருஷ்ணமா நாம ஜபம் பண்ணணும். இப்போ உடலின் தபம், நம்ம உடலால எப்படி தபஸ் பண்ணலாம். தபஸ்னா என்னது, ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் பண்றது, உடலால ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி இது வணங்குறது. அந்த மாதிரி தேவத்விஜகுரு பிராக்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா சாரீரம் தப உச்சியத்தை. முழுமுதற் கடவுள் யாரெல்லாம் வணங்கப்படணும், முழுமுதற் கடவுளை பகவான வணங்கணும். பிராமணர்கள்னா வேத பாராயணம் பண்ணி நம்ம வீட்டுல எல்லாம் பண்றா, இல்ல கோயிலே பார்த்தா வேதங்களை நல்லா ஓதுறாங்க, அவங்களெல்லாம் வணங்கலாம். சோ பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் டெஃபினட்டா அவங்கள வணங்கிட்டு தான் வெளியிலேயே நம்ம இறங்கி யார வேணா பண்ணணும். அவங்கள மாத்திரம் விட்டுவிட்டு பாக்கி எல்லாம் பண்ண, ஆஹா நீ பக்கத்து வீட்டுக்காரா அந்த தாயை தந்தரை எல்லாம் பண்ணா என்னப்பா நல்ல பிள்ளையா இருக்கேன், வீட்டுல உள்ள அம்மா அப்பா கண்டுக்க மாட்டோம். ஊருக்கார அம்மா அப்பாவை எல்லாம் நமஸ்காரம் பண்ணி அவங்க எல்லாம் நல்ல பேர் வாங்கிப்போம். அந்த மாதிரி கேட்டகரியே இருக்காங்க. சோ அந்த மாதிரி இல்லாம நம்ம சொந்த தாய் தந்தையர். அதான் அந்த ஒரு நாளைக்கு நான் கேட்டேனே, அது பிரபு இதுல சொன்னதுதான். வந்து எங்களுக்கு வந்து என்னது ஐ திங்க் இதை பத்தி தான், ஸ்ராதத்தை பத்தி தான் சொல்லும்போது அவ வந்து ஒண்ணு கொடுத்துட்டு போல, அவெல்லாம் வந்து என்னது சொத்தெல்லாம் அம்மா இது மாமியார் மாமனார்லாம் ஒண்ணும் கொடுக்கலை, சொத்தெல்லாம் ஒண்ணும் இருக்கலை, அவள்கிட்ட ஏழையா தான் இருந்தாங்க. இன்னும் கேட்டாங்க, எனக்கு இப்ப நினைவு இல்லை, அவங்களெல்லாம் வழிபடுமான்னு. அவர் பிரபு சொன்னா அவர் சொத்து கொடுத்தாதான் அவங்களுக்கு அம்மா அப்பா சொத்து கொடுத்தாதான் அவங்களோட எல்லாம் யூஸ் பண்றோம். ஏன்னா அவங்க கொடுத்துட்டு போனதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த சாதம் எல்லாம் கொடுக்கணும். அந்த இதுல ஏதோ பேச்சு வந்தோம்னு சொல்றேன். ஏன் உங்களுக்கு உடலே கொடுத்துருக்காரு, அவங்க உடலை கொடுக்கலைனாக்கா அவங்களுக்கு இந்த உடலே வந்திருக்காரு, அது பெரிய சொத்து இல்லையா, அதை தானே இங்க வளர்த்தி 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 இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். அப்போ கண்டிப்பா அவ வேற என்ன சொத்து கொடுத்தாலும் இல்லையோ, பணம் காசு வீடு பங்களா ஒன்னும் கொடுக்கலைனாலும் உங்களுக்கு உடல் கொடுத்துருக்கா, கண்டிப்பா நீங்க வந்து ஸ்ராதம் பண்ணணும். ஸ்ராதம்னா தேவசம்லாம் போட்டு நீங்க பண்ணதான் வேணும், அது உங்களுக்கு முதல் உங்களோட கடமை அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன். இல்ல ஒன்னும் பணம் கொடுக்கலையா, அப்ப அவளுக்கு பணத்துக்கு இதுக்கெல்லாம் என்ன சம்பந்தம் இல்லையா, அவ கொடுக்குறாங்களோ இல்லையா, அவ உடலை கொடுத்துருக்கா, அதே பெரிய சொத்து தான். ஓகே, என்ன பிரம்மச்சரியம் அஹிம்சா சாரீரம் தப்பு உச்சது. என்ன சொல்ற பகவான், ஆன்மீக குரு யாரெல்லாம் வணங்கப்படலாம். ஆன்மீக குரு பெரியோர்கள், இங்க முழுமுதல் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். சோ இதெல்லாம் எப்படி தண்டவத், இந்த நம்ம வந்து நம்ம இதுல வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் சொல்லுவோம். சஷ்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா டோட்டல் பிளாட்டா, இது வந்து புருஷா அந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணணும், டோட்டலா பிளாட்டா. லேடிஸ் எல்லாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னு. பஞ்சாங்க அந்த 5 உடல் பாட்டு மாத்திரம் தலையில பட்டா போறோம். இவங்க வந்து 8 அங்க அப்படின்னு ஐ திங்க், அதனாலதான் சாஷ்டாங்க. இவங்க வந்து தண்டவத். இப்ப இஸ்கான்ல பார்த்தா தண்டவத் அப்படிம்பாங்க. தண்டவத்னா தண்டம்னா என்னது, குச்சி அப்படி வளைஞ்சு வளைஞ்சு விடாது, அது அப்படியே செஞ்சிரும் இல்லையா, அப்படியே விழும். அதே போல நம்ம உடலை எப்படி குச்சி மாதிரி வச்சுட்டு அப்படியே ஃபுல் சரணாகதி அடைஞ்சு அந்த மாதிரிதான் நமஸ்காரம் பண்ணுவோம் அப்படின்னு. கோயில் எல்லாம் பார்க்கலாம், நிறைய பேர் இந்த மாதிரி தண்டவத் தான் பண்ணுவாங்க. லேடிஸ் எல்லாம்னாக்கா இப்படி நமஸ்காரம் பண்ணுவோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இதுல ஒரு பக்தி சதாச்சாரம், இதெல்லாம் ஒரு பெரிய டாபிக்கே இருக்கு.
சோ வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் வந்து முதலியவை உடலின் தவங்களாகும். அது வந்து சிக்ஸ் கோஸ்வாமி ரொம்ப ஃபேமஸ். வாழலாம் ஃபேமஸ்னா என்னன்னா இதுல நிறைய நம்ம இஸ்கான்ல அது வாழை பத்தி படிப்போம். யார்? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, 2 பிரதர்ஸ், சொந்த பிரதர்ஸ் தான். அவங்க வந்து ரூப கோஸ்வாமி, தபீர் காஸ், அவங்க வந்து அப்ப அந்த காலத்துல முஸ்லீம்ல ரூல் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு 500 அதான் 500 இயர்ஸ் முன்னாடி நடந்த கதை தான். வந்து அப்பெல்லாம் அந்த முகல் ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்க வந்து வேலை பண்ணியிருந்தாங்க. அப்பெல்லாம் என்னன்னா ஃபுல் முகல் ரூல்னா டோட்டல் முஸ்லீம் எல்லாத்தையும் அதனால தான் இடிச்சு எல்லாம் இப்ப நம்ம கேட்கிறோமே, கோயில்லாம் இருந்ததுன்னா எல்லாம் இடிச்சு தள்ளுங்க, இன்னும் வேண்டாம் அப்படின்னு தள்ளி, அப்புறம் அங்க வேலை பண்றவங்களும் எப்படின்னாக்கா பேரெல்லாம் மாத்திட்டா, நீங்க எல்லாம் முஸ்லீம் ஆயிடுங்க, பேர்லாம் மாத்திக்கணும் அப்படின்னு. முஸ்லீம் ஆறாலையோ அட்லீஸ்ட் பேர் மாத்திட்டா வேணாம். அவருக்கு என்ன பேரு? ரூபா கோஸ்வாமிக்கு தபீர் காஸ் அந்த மாதிரி பேரு. 1400 போட்டிருக்கேன். 1489 1564 வரைக்கும் அவர் வந்திருக்காரு. அவருக்கு தபீர் காஸ்னு பேரு. ஏன்னா அங்க வேலை முஸ்லீம் வீட்டை ஓட்டணும்னா நம்ம வேலைக்கு போய் தானே ஆகணும். அது மாதிரி அவரோட பிரதர் என்னது சனாதன கோஸ்வாமி, அவர் பேரு சக்கீர் மலிக், அப்படி எல்லாம் பேர் வச்சு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இவருக்கு தோணித்து, ஐ திங்க் ஃபர்ஸ்ட் யாரு சனாதன கோஸ்வாமி எஸ்கேப் பண்ணிட்டாரு தோணுது. அவர் சொன்னார், எனக்கு இந்த வேலைக்கு பண்ண வேண்டாம், நான் விட்டு விடுறேன், இந்த வேலை எனக்கு போரும் ஆயிடுத்து அப்படின்னு. அப்படியே வேலை விட்டு போறியா, சரி உனக்கு எல்லாம் அக்கௌண்ட்லாம் செட்டில் பண்ணி தரேன்னு கொடுத்துட்டாள். அவர் என்ன பண்ணார், அதுல எவ்வளவு கிடைச்சதோ, ஃபுல் இவ்வளவு வருஷம் வேலை பண்ணதுக்கு எவ்வளவு கிடைச்சதோ அதுல இருந்து பாதி எடுத்து தான தர்மம், இதுக்கு கோவில் எல்லாம் கிருஷ்ண உணர்வுக்கான என்னெல்லாம் பகவானுக்கு இது பண்றதுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டார். பாக்கியோட 50%ல இருந்து 50% வந்து மனைவி மக்கள் வாழ்க்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த கால் பங்கு இருக்கேன் அதை நான் எடுத்துன்னு போறேன், நான் வந்து துறவரம் மேற்கொண்டு நான் வந்து வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு அவரா, ஏன்னா அவ ஃபேமிலிக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். இதை பார்த்தோன்னா அடுத்த பிரதர் ஐ திங்க் ரூபா கோஸ்வாமி அவரும் வந்து சரி நான் அண்ணா போயிட்டார் நானும் போலான்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணோன்னா அவரை பிடிச்சு வச்சுட்டாவா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஜெயில எல்லாம் போட்டு அப்புறம் எப்படியோ எஸ்கேப் பண்ணி வெளியில வந்துட்டாரு. இதெல்லாம் ஸ்டோரி இருக்கு, நம்ம கூகுள்ல டீட்டெயிலா பார்க்கலாம். அப்புறம் வந்து அவரும் எஸ்கேப் ஆயிட்டார். ஆனா என்னது அவ துறவரம் இதேதான், அவரும் அதே தான் பண்ணார். என்னெல்லாம் கிடைச்சது எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணி கொஞ்சம் ஒரு கால் பங்கு மாத்திரம், ஒரு 100%ல ஒன்லி 140 took for himself. இதுல நம்ம என்ன படிக்கணும்னாக்கா நம்மளும் அந்த மாதிரி நமக்கு என்னதான் வேணும், ஒரு ஆறு ஆறு என்னது ஒரு 6 அடி என்ன சொல்லுவாங்க, 6 அடி 6 முழம், சாரி 6 அடி தான், 6 முழம் இல்ல, 6 அடி இது போருமே நமக்கு. அது அந்த மாதிரி இடம் போருமே நமக்கு, வேற அதுக்கு மேல என்னங்கிறப்ப உடல் அவருடைய எல்லாம் பார்த்தாலே தெரியும், உடலையும் ரொம்ப ஒல்லியா, என்னதான் சாப்பிட போறாங்க, கொஞ்சம் சாப்பிடணும், உயிர் வாழறதுக்கு சாப்பிடணும், பகவானுக்கு இது பண்றதுக்கு சாப்பிடணும், அந்த மாதிரி வெரி சிம்பிள் லைஃப் தே லைட். இந்த பிரதர்ஸ் அப்புறம் இவரோட கசின் பிரதர்ஸும் ஜாயின் பண்ணான். யாரெல்லாம் அவங்க? ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத பட்டா கோஸ்வாமி, கோபால பட்டா கோஸ்வாமி, ரகுநாத தாசா கோஸ்வாமி, நான் எல்லாருமா சேர்ந்து இதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோட ஃபாலோவர்ஸ் ஆகி அவெல்லாம் வந்து அவர் கூடயே சேர்ந்துட்டு ஒரு பஜனை எல்லாம் பண்ணி கீர்த்தனம் எல்லாம் பாடி அவெல்லாம் நிறைய கீர்த்தனங்கள் எல்லாம் பாடிப்பா. அவர் யாரு? ஜீவா கோஸ்வாமி. அவர் இதே ஸ்கிரிப்சரே எழுதியிருக்கார் இந்த இதெல்லாம், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதெல்லாம் இப்ப நம்ம லெசன்ல படிப்போம். நீங்க வந்து லெவல் 3ல போகும்போது, லெவல் 2க்கு அப்புறம் லெவல் 3ல போகும்போது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன் போகும்போது இவ எழுதின புக்ஸ் எல்லாம் தான் நம்ம கரிக்குலம்லயே வரும். ஸோ இந்த மாதிரி அவ சில எல்லாம் வந்து இது எழுதியிருக்கா, பஜனை எல்லாம் எழுதியிருக்கா. ஸோ ஐ மீன் பஜனை பாட்டெல்லாம் இருக்கா, அதெல்லாம் பாடலாம் இல்ல நன்னா இதெல்லாமே சொல்லித்தராங்க. சோ இதெல்லாம் நம்ம வந்து இவாளோட ஸ்டோரி எல்லாம் கேட்டோம்னா இதெல்லாம் உங்களுக்கு இவாளை பத்தி உள்ள ஸ்டோரியும் இந்த சதாச்சாரம் இருக்கும். சதாச்சாரம் வந்து இது இந்த இவாளோட லைஃப் ஹிஸ்டரி எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு இது என்னது ஆச்சாரியார் பத்தி எல்லாம் நம்ம படிக்கலாம். சோ இந்த மாதிரி சரியான தவ வாழ்க்கையை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். அவங்களோட தவ வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது போல தபஸ்னா அவங்க மாதிரி இருக்கும். நம்ம ஒண்ணு அவளை காப்பி பண்ணணும்னு சொல்ல எல்லாரும் தபஸா போயிட்டா எப்படி இல்ல, அவங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் பெருமையா இருக்கும் நமக்கு. ஓ சரி அப்படி இருந்தாங்களே, நம்மளுக்கு அவ்வளவு எல்லாம் முடியலன்னாலும் கொஞ்சம் அவளை பார்த்து நம்ம கத்துக்கலாம்னு இன்ஸ்பிரேஷன் தான். இப்போ சிக்ஸ் கோஸ்வாமி, ஷட் கோஸ்வாமி அப்படிங்கிற அதே ஒரு இது இருக்கு, ஷட் கோஸ்வாமி பாட்டே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் நடத்தைகள் முகுணங்கள் இப்ப என்ன பார்த்தோம்? சத்துவ நடத்தை பார்க்கலையே, இப்ப இதுதானே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? உடலின் தமம் தான் பார்த்தோம். நடத்தையில் எப்படி சத்துவகுணத்தில் இருக்கணும், மரியாதை கடமையை வழிபாட்டை செய்வது அந்த மாதிரி இருப்போம். ரஜோகுணத்தில் இருக்கும் தன்னல நோக்கங்களுக்காக மரியாதை சுய புகழ்ச்சிக்கான விருப்பம் அந்த மாதிரி இருக்கும். தமகுணத்தில் இருக்கிற என்ன பண்ணுவோம்? மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளுதல். எனக்கு ஒரு கண்ணு போனோம்னு பாரு, அவனுக்கு 2 கண்ணு போனோம், அதான் ஒரு கண்ணு போயிடுமே பரவாயில்ல, அவனுக்கு 2 கால் போனோம், அவனுக்கு ஒரு கால் போயிடுமே பரவாயில்ல, நான் கொஞ்சமா தானே அழியும், அவன் ஃபுல்லா அழியணும். அந்த மாதிரி ஒரு தமோ குணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாம் நினைப்பாங்க.
ரஜகுணத்துல வந்து இதுதான் பெருமை, இது தன்னல செல்ஃபிஷ் மோட்டிவ் இருக்கும். சத்துவகுணத்துல செல்ஃபிஷா ஒண்ணு இருக்காது. இதுக்கு டியூட்டி, என்னோட டியூட்டி பண்ணிடும். வாக்கின் தவம் எப்படி பேசணும் அப்படிங்கிறது என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்கல. பகவத்கீதால இவ்வளவு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்கானா அதிசயமா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் படிப்பேன், எனக்கு ஐ வாஸ் ரியலி சர்ப்ரைஸ். ஐ தாட் பகவான் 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 தான் இருக்கும். இது நம்ம எப்படி இருக்கணும், என்னெல்லாம் வாழ்க்கையில என்ன நம்ம ஃபாலோ பண்ணணும், லைஃப் மேனுவல் தான். இதுக்கு வந்து லைஃப் மேனுவல் பேர் கொடுத்துட்டான். அனுத்வேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியஹிதம் செய்யத் சுவாத்தியாயாப்யசனம் செய்வ வாங்மயம் தப உச்சியதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஒரு மாதிரி பேசி ஒரு மாதிரி பழத்துல ஊசி குத்துறா போல குத்தி அப்படின்னு நம்ம ஒன்றும் கண்டுக்காத மாதிரி சில பேர்லாம் பேச்சுலயே அந்த மாதிரி தெரியும். சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. உண்மையா இன்னும் உண்மை உண்டு அது பேசலாம், இனிமையா பேசலாம். இன்னொருத்தருக்கு கஷ்டம் தராப்புல ஒரு பேச்சுல நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம், வேண்டாம் தே வில் ஃபீல் பேட் அப்படின்னு விட்டுடலாம். நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறகு மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்கள் என்ன சொல்லிப்போ அதை வந்து கரெக்டா உச்சரித்தல், இது எல்லாமே வாக்கின் தவங்களாகும். பேச்சுக்களின் குணங்கள் எப்படி? சத்துவகுணத்திற்கும் சத்தியம் மகிழ்விப்பது பயனுள்ளது பேசுவார்கள். ரஜகுணத்திற்கும் அதிகாரப்படுத்துவது வதந்தி சுயநல நோக்கத்துக்கானது அந்த மாதிரி பேசுவார்கள். தமகுணத்தை பொய் தூண்டுவது தீங்கிழைப்பது அந்த மாதிரி அவ பேசுவா. we can find so many people அந்த மாதிரி. இதை படிச்சப்பறம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணோம்னா ஒருத்தர் எந்த இதுல இருக்காங்க நம்மளே அனலைஸ் பண்ணி அவளுக்கு சொல்றதுக்கு இல்ல, அப்புறம் நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளே இம்ப்ரூவ் பண்ண ஒருத்தர் எப்படி எல்லாம் இருக்காங்க. அதான் நம்ம பிகம் கல்லிபிள், நம்மள வந்து ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் பண்றாங்க அப்படின்னு நமக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சு. அப்புறம் மனதின் தவம் மனப்பிரசாத சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம விநிகிரக பாவ சம்சுத்தி இத்தேதத் தபோமானசம் உச்சதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனச இப்போ இந்த இது பிக்சர் பார்த்தா நமக்கு தெரியும். சுக கோஸ்வாமி இவரோட வந்து வியாசதேவரோட பிள்ளை. அவர் சுக்கர் வந்து ரொம்ப பரபிரம்ம மாதிரி ஒண்ணு உடையெல்லாம் போட்டுக்காம அவர் நல்ல யங் பாய் தான். அவர் மாட்டுக்கு அப்படியே உடலே அவளுக்கு எல்லாம் நினைவே இருக்காது. நான் உடல்ல நினைவு இருந்தாதானே ஐயோ அது மூடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே போயிட்டு இருப்பாரு. அவங்க வந்து ஒரு அந்த இடத்துலயும் போகும்போது ஏறி ஒரு இது குளம் குட்டை இருக்கு, அதுல எல்லாம் குளிச்சுட்டு இருக்கா ஃபீமேல்ஸ். பாக்குறா, ஓ இவன் தானே போறான். அப்ப அவங்களும் வந்து இதை ட்ரெஸ் இல்லாம குளிச்சுட்டு இருக்கா, அவங்களுக்கு கண்டுக்கவும் இல்லை. பின்னாடி அவ அப்பா வரது பார்த்தோன்னா எல்லாம் விடுவிடுன்னு சட்டையெல்லாம் மானத்தை காப்பாத்து கவர் பண்ணாங்க. இவர் கேட்கற, என்ன இப்படி பண்ணீங்க? யங் பாய் போயிட்டு இருக்கான், அவன் கிளர்ச்சி வரும்னா அவனுக்கு தானே வந்து யூ வில் கெட் அட்ராக்டட், உங்களுக்கும் அந்த இது தோணுமே. சொல்ற அவர் எந்த மாதிரி பரபிரமத்துல இருக்கான்னு எங்களுக்கு தெரியும், அவரோட அப்படியே ஒரு இதுல இருக்கா டிரான்ஸ்ல. ஆனா நீங்க அப்படி இல்லை, அது அவரை விட கொஞ்சம் நீங்க வந்து வியாசதேவரா இருந்தாலும் அவரு வந்து என்ன அவரை இழிவுபடுத்துறதுக்கு இல்லை, பட் இவரோட குணத்தை பத்தி சொல்றதுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு. அதனால அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால அந்த சுக்கதேவர் வந்து அவ்வளவு ஒரு இது பக்தி மயக்கம் இருந்தார். ஸ்டோரி இருக்கும் நல்ல, பிகாஸ் ஐ எம் நாட் அ குட் ஸ்டோரி டெல்லர். இப்ப நீங்க எல்லாம் அந்த நான் என்னெல்லாம் ஸ்டோரி சொல்றேன்னா அதுல பாயிண்ட் எழுதி வச்சுன்னு கூகுள்ல பாருங்க, இன்னும் நிறைய ஒரு டீட்டெயில். அது கூகுள்ல என்னது நிறைய பேர் எழுதியிருக்கா. சோ ஒருத்தர் ஒரு டீட்டெயில் இருக்கா. இப்ப நம்ம படிக்க படிக்க அது நல்லா இருக்கும். சோ இந்த மாதிரி நம்ம எப்படி இருக்கணும், இது மனதின் தவம் எப்படி திருப்தி அளிப்ப. மனசு வந்து என்ன மனசுல எது பண்ணாலும் மனது வந்து திருப்தியா இருக்கிறதோ, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மனசின் தூய்மை. அந்த மாதிரி ஆகவே மனதின் தவங்களாகும். தவம் இது என்னது? உடலால வந்து எப்படி தவம் பண்ணலாம்? 17.14, 17.15, 17.16 முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் இவாளெல்லாம் வந்து உடலால வணங்குறது. ஆன்மீக குரு பெரியவர்கள் தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை. வாக்கு எப்படி இருக்கணும்? உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு இருக்கணும், பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு இருக்கணும். மனம், திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை. இப்ப பார்த்ததேதான் ஒரு அனாலிசிஸ் மாதிரி. ஓகே. அப்புறம் துறவரத்தின் முக்குணங்கள் எப்படியெல்லாம் வந்து ரினன்சியேஷன்ல வந்து முக்குணங்கள் எப்படி இருக்காங்க? ஸ்ரத்தையா பரையா தப்தம் தபஸ் தத்ரிவிதம் நரைஹி அபலாங்காங்ஷபிர் யுக்தைஹி சாத்விகம் பரிசக்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜடை லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம என்ன பூஜை பனஸ்காரமோ இல்ல ஜப்பா பண்றோம், இல்ல கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம், ஒன்னும் தற்பெருமைக்கு இல்ல, நம்ம தெரியாது கேட்டுக்கிறோம், ஜப்பம் பண்றோம், சரி எதாவது சொல்லியிருக்கா நம்ம பண்றோம். நம்ம டியூட்டி எல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்கோம், நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா பண்றோம், ஆசையா பண்ணுமோ ஆசையா பகவான் பண்ணலாம். எதாலும் நமக்கு என்ன கிடைக்கணும் எதிர்பார்ப்பு இல்லாம
அந்த மாதிரி பண்றவங்க ஒரு டியூட்டி மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாம நம்பிக்கையோட அந்த மாதிரி செய்யறவங்க சத்துவகுணத்துல இருக்காங்க. இப்போ இங்க வந்து என்ன சொன்னா பிருந்தாவன் பரிக்கிரமா, பிருந்தாவனத்தை போறவங்க எல்லாம் அந்த நம்ம பிருந்தாவன் மலையை வந்து அந்த இடத்த வந்து சுத்தின்னு வருவாங்க. அந்த அண்ணாமலை திருவண்ணாமலை எல்லாம் போச்சுன்னா பரிக்கிரமம், பரிக்கிரமம் என்ன சொல்லுவாங்க, கிரிவலம், கிரிவலம் பண்றோமே அது போலதான் இங்க. அதே போல கோவர்தன் மலைக்கும் வந்து பரிக்கிரமா பண்ணுவாங்க. பரிக்கிரமானாக்கா இதுதான் கிரிவலம். சோ அது மாதிரி நடந்து கால்நடையா போயிட்டு ஃபுல்லா சுத்திட்டு வருவான். அதெல்லாம் ஒரு வந்து இதுதான் சாத்விகா. அதே போல மாயாப்பூர் பரிக்கிரமா, மாயாப்பூர்லயும் வந்து இந்த மாதிரி பரிக்கிரமா பண்ணுவான். ஐ திங்க் அங்க நதி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து இதுல போறான், போட்ல போறான். நான் போனது இல்ல, இது தெரியாது. கோவர்தன் போயிருக்கேன், பிருந்தாவன் போயிருக்கேன், அதனால அது தெரியும். நடந்து போவான். இல்ல நடக்க முடியாதப்ப அப்கோர்ஸ் ரிக்ஷா, எல்லா சௌகரியங்கள்லாம் இருக்கு, அந்த மாதிரி போறோம். ஓகே, இது என்னது முகுணங்கள். சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவ கிரியதே தத் இஹ புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். இது ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்படி இது துறவரம் பண்றாங்க. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாகவும் கூறப்படுகிறது. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இதெல்லாம் டெம்பரரி பெனிஃபிட் தான் கிடைக்கும். அந்த டைமுக்கு எல்லாம் போயிட்டு போவா, எல்லாம் ஃபுல்லா பெனிஃபிட் எல்லாம் கிடைக்காது. என்ன பெனிஃபிட்? பகவானுக்கு ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய நம்ம ஒன்றும் செயல் பண்ண மாட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் இல்லை. இதெல்லாம் யார் பண்றான்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. மானம், மரியாதையெல்லாம் எதிர்பார்த்து பண்றான். இது வந்து பார்த்தாலே தெரியும் நமக்கு. தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி பண்றாங்க? மூட மூட அப்படின்னு மூடர்கள். மூட கிராஹேணாத்மனோ யத் பீடையா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகிறது. தன்னையும் வதக்கி உள்ள ஆத்மாவையும் வதக்கி பரமாத்மாவையும் வதக்கின்ற முன்னூத்தாளுக்கு தீங்கழைத்து அந்த மாதிரி பிக்சர்ல என்னது, ரெண்டு காலையும் இப்படி பண்ணி இஸ் ஸ்டாண்டிங் ஆன் இஸ் டோஸ், இந்த கால் விரல்ல வந்து நின்றுட்டு இப்படி நிற்கிறான். எவ்வளவு நேரம் தான் நிற்க முடியும். பட் அது ஒரு தபஸ். அந்த மாதிரி எங்க பிக்சர்ல கொடுத்துருக்கே தெரியாது, பட் அவனே கிரியேட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுவான். ஸோ பீனாஸ் பெர்ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபூலிஷ்னஸ் அப்படி போட்டு. என்னது தானத்துல முக்குணங்கள் எப்படின்னு. தாத்தவ்யம் இது யத் தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்திரே ச தத் தானம் சாத்விகம் ஸ்மிருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. நம்ம இங்க வந்து ஒரு புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றோம், இஸ்கான்காரன் வந்து புக், அவளுக்கு அது ஒரு டியூட்டி உண்டு. அவன் வந்து காலையில எழுந்திருப்பான், காலையில 3 அதுக்கு மேல சீக்கிரமே எழுந்திருப்பான். என்னண்டு பகவானுக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணும். நம்ம இஸ்கான் கோயில் பார்த்தா நம்ம கோயில் மாதிரி கிடையாது. எண்ணெய் விளக்கு, பகவானுக்கு சந்தன காப்பிட்டா சரி, ஏதோ சாதாரண சந்தன காப்பும் இல்லை, ஏதோ இப்படி இருக்கும். அந்த மாதிரி இல்லை. இவளுக்கு டெய்லியே துணி எல்லாம் மாற்றணும். அதுக்கெல்லாம் ஒரு துணி போடுறாள், அப்படி இப்படி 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 ஜகான்னு பூக்கள் எல்லாம் போடணும். அந்த மாதிரி அதுக்கு வந்து காத்தால இந்த மாதிரி ட்ரெஸ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னும் 2 hours பார்த்தா இன்னும் பெரிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஆரத்தி எடுத்து அந்த மாதிரி தேஜை. இப்ப நம்ம காசை முடிஞ்சுட்டு அதான் வைப்பேன். பார்த்தா மாலையெல்லாம் மாறி இருக்கும், எல்லாம் ட்ரெஸ் மாறி இருக்கும், எல்லாம் மாறி இருக்கும். ரொம்ப நல்லா இன்னும் அதை விட நல்ல ட்ரெஸ்ஸா அப்படி போட்டுருப்பான். ஸோ என்னன்னா அவளுக்கு அந்த டெக்கோரேட் பண்றதுக்கே ரொம்ப டைம் போகும். அதெல்லாம் அவங்களே குளிச்சுட்டு தான் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டு 4:30 மணிக்கு மங்களாரத்தி எல்லாம் டிவோட்டிஸ் வந்துருவா கோயிலுக்கு. நம்ம ஆன்லைன் பாக்குறோம், அங்கேயே கோயிலே எல்லாம் டிவோட்டிஸ் வரா. அவளுக்குலாம் அதை காட்டி ஆரத்தி எடுத்து, அது ஆரத்தி மாத்திரமா எடுக்கிறா, அதுக்கு வந்து விசிறி இப்படி இப்படி வீசுறாங்க, இப்படி இப்படி சாமரம் பண்றாங்க, அப்புறம் இருந்து கர்ச்சி இப்படி இப்படி. ஸோ தே ஹேவ் சம் ரிச்சுவல்ஸ், தே டூ ஆல் தட். அதெல்லாம் நம்ம பார்க்க நமக்கு ஆனந்தமா இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் என்னது நரசிம்ம ஆரத்தி பண்றா. அதெல்லாம் அப்புறம் என்னது துளசி ஆரத்தி, துளசி இப்படி வழிபாடு பண்றாங்க. இதெல்லாம் ஒரு 1/2 hour இருக்கும். அது ஆயாச்சா அப்புறம் ஜப்பான ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் அவ பண்ணுவா. இதெல்லாம் அனுப்புற என்னது 8 மணி வாக்குல இது பாகவதம் படிக்கணும். அது வியாசாசனத்தை ஒருத்தர் உட்கார்ந்து இந்த ஆச்சாரியார உட்காந்துன்னா அவர் வந்து அதுல இருந்து 2-3 ஸ்லோகா கண்டினியூஸா நடக்கிறதுனால இன்னைக்கு இந்த 3.2, நாளைக்கு 3.3, அப்புறம் 3.4, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு அதை லைனா எடுத்துன்னு போவோம். அதெல்லாம் அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அங்க வந்து இதுதான் பிரசாதம். யாரோ சமைக்கிறதுக்கும் ஆள் இருப்பா. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன, அப்பா காலையில் சீக்கிரம் எதுனாச்சு கொஞ்சம் படுத்துக்கலாம். நோ கோ ஃபார் புக் செல்லிங். பிரபுபாத எழுதின புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் போயிட்டு இது நிறைய அதான் நம்ம பார்க்கலாம், வழியில எல்லாம் பார்க்கலாம். வேன் நிற்கும். இந்த மாதிரி அவள் பார்த்தாலே வந்து இஸ்கான்காரா தெரியும். அந்த நாமம் தலையில குடுமி இதை வச்சுட்டு அவள் புக் எல்லாம் சேல் பண்ணுவா. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல இதுல வந்து நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். தானம் யாருக்கும் கொடுக்கணும்?
நல்ல இடத்தில் தகுந்த நபருக்கு தகுந்த இடத்தில் தகுந்த காலத்தில் கொடுக்கணும். நம்ம ஏதோ டிராபிக் சிக்னல் நிற்கிறோம், அப்பதான் 10 பேர் எங்கேருந்தா வராங்க தெரியாது. எல்லாம் வந்து பார்த்தா அப்படி பரிதாபமா இருக்கும். கையில ஒரு குழந்தை இருக்கும், தூங்கிட்டு இருக்கும், எப்பவும் அந்த குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கும், என்னதான் பண்றாங்களோ தெரியாது. சோ பார்த்தாலே ரொம்ப பரிதாபமா இருக்கும். கொடுப்போம், கொடுக்க கூடாது. அது பிராக்கெட்ல இப்ப வெளியில வந்தாச்சு. யாரோ ஒருத்தன் வந்து அதுல பணம் பண்றான், இவாளுக்கு ஒண்ணுமே போய் சேராது. இல்ல சரி சாப்பாடை கொடுத்துடலாம் அப்படின்னாக்கா அப்பதான் வந்து சாப்பிட்டுட்டு மயங்கி விட போல விழுவோம், அதுல இருந்து எல்லோ வரும், அப்புறம் நம்மள பிடிச்சுருவா. நீ என்னத்தையோ கொடுத்த அதை சாப்பிட்டுதான் அவனுக்கு அப்படி ஆச்சு, கொடு பைசா. அவன் இப்ப ஹாஸ்பிட்டல் சத்தம் சொல்லிட்டு அப்படி பிடுங்குவான். பெட்டர் அவளை அந்த சைடு பார்க்காம பகவான்கிட்ட வேண்டிக்கணும், இவாளுக்கெல்லாம் நல்ல புத்தி கொடுப்பா, இவாளெல்லாம் நற்கதி கொண்டு போய் சேர்த்துன்னு சொல்லிட்டு நம்ம கோயில் இவாளுக்கு வேண்டி ப்ரே பண்ணி அவங்க கோயில் கொடுக்கறது பெஸ்ட். இவாளுக்கெல்லாம் கொடுத்து மாட்டின்னு விடுறோம். ஏன்னா இப்ப காலம் அந்த மாதிரி இருக்கு. கொடுக்க அந்த காலத்துல அப்படி மாதிரி சொல்லல, ஏழைகளுக்கு எல்லாம் கொடுங்க. அவர் ஆப்பிச்சக்கார வந்துட்டு தான் இருந்தா. இப்பெல்லாம் அவள் காணும் காணும் நம்மளே ஃப்ரிட்ஜ்ல வச்சு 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 நம்மளே பிச்சைக்கார ஆயிடுச்சு சாப்பிட்டுட்டு. ஆனா கொடுத்துட்டு என்னது இந்த மாதிரி ஒரு பழி சொல்லலாம் வந்துடும். அப்புறம் நம்மள வந்து லீகல் கேஸ் கொண்டு போயிடுவா. நம்ம ஏதோ நல்லது பண்ண போய் சரி பணம் கொடுத்தாதானே அவ வேற விதத்துல இது ஸ்பெண்ட் பண்ணுவா, சாப்பாடா கொடுத்துடலாம். இதெல்லாம் கூட பண்ணிட்டு இருந்தோம். ஐ திங்க் ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி அதெல்லாம் கூட நம்ம ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா அந்த முன்னாடி சாப்பிடுவா. பாவம் அட்லீஸ்ட் வயராயிரும், எவ்வளவுதான் சாப்பிடுவா இல்லையா, நம்ம ஈவில் ஆல்சோ ஃபீல் ஹாப்பின்னு. அதுலயும் எல்லாமே டேஞ்சர் வர ஆரம்பிச்சு. ஸோ ஷுட் பி வெரி கேர்ஃபுல். அந்த மாதிரி இடம் ப்ராப்பர் இடம் ப்ராப்பர் இதெல்லாம் பார்த்துட்டு தான் கொடுக்கணும். பெஸ்ட் இஸ் டொனேஷன் பாக்ஸ் எங்க இருக்கும், கோயில் இருக்கும். அங்க போய் இன்னும் என்ன ஆகும், அங்க தூய்மைப்படுத்தணும், சேலரி கொடுக்கறதுக்காவது யூஸ் ஆகும். ஒண்ணும் இல்லையா, டியூப்லைட் போயிருக்கும், டியூப்லைட் வாங்குவா, எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவா, தண்ணி பில் வரும். எல்லாம் வந்து ஒரு கோயில் நடத்தணும்னா எவ்வளவு செலவு. ஒரு பூ வாங்குவா, துளசி வாங்குவா, ஏதோ சம்திங் தி வில் பை, கேம்பர், அகர்பத்தி, உதுபத்தி எல்லாம் வாங்குவோம். எல்லாத்துக்கும் அது வந்து நம்ம பணம் நல்ல இடத்துல யூஸ் ஆகும். அப்போ நம்ம இப்ப நேற்று ஏகாதசி, ஏகாதசி போது அந்த இதெல்லாம் நான் போட்டிருந்தோம், இந்த என்னது இந்த மெசேஜ்லாம். அந்த மாதிரி ஏகாதசி இந்த மாதிரி நல்ல நாளெல்லாம் நான் வரும்போது யாருக்கு தானம் பண்ணணும் அப்படி தோன்றதோ பண்ணலாம். இல்ல உங்களுடைய ஆனிவர்சரி அந்த மாதிரி வரும்போதெல்லாம் கோயிலுக்கெல்லாம் வழிபாட்டு பண்ணணும்னா உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை, நம்ம அப்படித்தானே பண்றோம் இல்லையா, ஒரு கோயிலுக்கெல்லாம் அர்ச்சனை எல்லாம் பண்றோம். அப்ப நம்ம இப்ப இஸ்கான்ல படிக்கிறதுனால ஒரு இன்கேஸ் யூ ஃபீல் சரி நம்ம இஸ்கான் கோயிலுக்கு ஏதாவது கொடுக்கலாமே, ஏன்னா நீங்க சும்மா தானே படிக்கிறோம், அப்ப இங்கேயும் நம்ம கொடுக்கலாம். நோ கம்பல்சரி, அகேன் இட்ஸ் நாட் சேரிட்டி, இஸ் நாட் கம்பல்சரி அட் ஆல். இதெல்லாம் நமக்கு எப்படி மனசுக்கு தோன்றதோ அப்படி. சில பேர் உடலால உழைப்பா, பணம்லாம் இருக்கு இல்லப்பா, நான் உடலால உழைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டு எல்லாம் பண்ணுவா, இல்ல வாரம் போயிட்டு பண்ணுவா. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை இப்போ உடலால எல்லாம் முடியாது, நான் பணம் வேணா நிறைய சம்பாதிச்சிருக்கேன் அதுலயும் கொடுத்து விட, நம்ம எல்லாம் வந்து எல்லாம் வேலை செய்ய முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவாள் இருப்பா. ஸோ அக்கார்டிங்லி யூ ஷுட் கீப் டூயிங். சொசைட்டிக்கு வி ஹேவ் டு கிவ் பேக், வி ஆர் ஆல் மேட் பை சொசைட்டி, கொடுக்கதான். அதுதான் ப்ராப்பர் தானம். இது வந்து ரஜோகுணத்துல இருக்கிற தானம். எத்து பிரத்யுபகா எத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம்ஸ்மிருதம். இதெல்லாம் இந்த பிக்சரை பார்த்தாலே எவ்வளவு ராஜசிக்னு அறியும். கொடுக்குறா போல வச்சுட்டு இருக்கான். அதுக்குள்ள ஆனா செல்ஃபி எல்லாம் எடுத்து சோசியல் ஸ்டேட்டஸ போட்டு, ஃபேஸ்புக் என்ன, ட்விட்டர் என்ன, என்னது இன்ஸ்டால போட்டு என்னெல்லாம் இருக்கோ சோசியல் நெட்வொர்க்ல போட்டு அவனுக்கு பெருமை எல்லாம் லைக்கும் கமெண்ட் எல்லாம் அடிச்சு, அது பாவம் குழந்தை, சின்ன குழந்தை வெயிட் பண்றது, அது கேரட் எனக்கு சாப்பிடணும்னு சொல்லி வெயிட் பண்றது, அதுக்கு கொடுக்காம அப்படி எல்லாம் அப்படி சோர்ந்து பார்த்துன்னு கைவேன் எப்போ கொடுத்து எப்ப நம்ம சாப்பிட்டேன்னு வெயிட் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதை வந்து சேரிட்டிக்கு வந்துட்டான், ராமநவமி வருது, சம்திங் பண்ணது இப்ப என்ன வரும், இது வரும் நவராத்திரினா சண்டி ஹோமா சம்திங் ஏதாவது பண்றாளா, வந்து கேட்பா, வந்துட்டான்ப்பா நவராத்திரி வந்தாச்சு, இவெல்லாம் வந்து கேட்பா, கணபதி வந்தாச்சு இவன் கொடுக்கணும், ஏன்னா இருக்கோமே சொசைட்டில இருக்கோமே, இந்தா கொடு. அவன் கேட்பான், இல்லம்மா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கூட செலவு, என்ன இவ்வளவு எல்லாம் கொடுக்கலாம், அதுல ஒரு பேரம் பேசி வேண்டா விருப்பமா கொடுக்கறது எல்லாமே வந்து ரஜோகுணத்துக்கு போய். அதுக்கு நம்ம எடுத்து அள்ளி அள்ளி கொடுக்க முடியாத, கரெக்ட் தான். இருந்தாலும் முதல்ல அழகா பேசி நம்ம சம்மதத்தோட பேசுறது நல்லது. பட் ரஜோகுணத்துல இருக்கிறோம் இந்த மாதிரிலாம் வேண்டா விருப்பமா கொடுப்போம். அப்புறம் இது வந்து முட்டாள்கள் கொடுக்குற இடம். அதேஷ தேச காலே பாத்திரேச்ச நம்ம அங்க படிச்சோம். இங்க அதேஷ காலே தானம் அபாத்திரேயச்ச தீயதே அசத்கிருதம் அவஜாத்தம். எல்லாம் ஆனா ஆட் பண்ண எல்லாம் நெகட்டிவ். தத் தாமசம் உதாகிருதம். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனம் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது. அவன் எழுதியிருக்கிறது எனக்கு ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீட். வீட்னா என்னது, கஞ்சா, ஏதோ ஒரு போதை பொருள். அவன் ஓப்பனாவே கேட்கணும். அந்த குழந்தைகளுக்கு தான் தெரியாது. சில குழந்தைகள் டேடி கிவ், நோ ஐ வாண்ட் டு கிவ் மணி அப்படின்னு கொடுக்கும். அவனுக்கு என்ன அவன் பண்ணுவான், அவன் வந்து இன்னும் ஒரு வேறொரு சிகரெட்டோ கள்ளோ, அந்த வீடுனா அந்த ஏதோ கஞ்சா பொருள், அதுதான் அவன் சாப்பிடுவான். அப்ப நம்ம உதவுறோம் அவனுக்கு, இன்னும் கெட்டு போப்பா, இன்னும் கெட்டு இதா போ அப்படின்னு. அப்ப அது யாருக்கு வரும், அந்த
பாவம், அந்த பாவம் யாருக்கு வரும்னு நமக்கு தான் வரும். ஏன்னா நம்ம பைசா எடுத்து யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து அவனுக்கு ஊக்குவிக்கிறா போல ஆனதுனால நம்மளோட ஹார்ட் ஏர்ன் மணி அது கரெக்டான இடத்துல கொடுக்காம இவனுக்கு கொடுக்கும் போது என்ன ஆயிடுறது, அவன் அழிஞ்சு போறது ஒரு இருக்கவே இருக்கு. அதோட பாவம் நமக்கு வந்து வரும் சொல்லிட்டு இதுல கொடுத்துருக்கு. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொடுக்க கூடாது. இதுல எல்லாம் என்ன குணங்கள்? இது தானத்தின் முகுணங்கள் என்னெல்லாம் பார்த்தோம்? சத்துவகுணம் கடமையினால் செய்வது, எதிர்பார்ப்பின்றி எதிர்பார்ப்பின்மை, தகுந்த இடம், காலம், தகுந்த நபர். ரஜோகுணத்துல பிரதிபலன் எதிர்பார்த்து செய்தல், அனுபவிப்பதற்காக செய்தல், வேண்டா வெறுப்பாக செய்வது, இதெல்லாம் ரஜோகுணம். தமகுணத்துல தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபர். என்ன பார்த்தோம்? வழிபாடு, தியாகங்கள். வேதம் சத்துவகுணத்துல இருக்கிறவங்க ரஜகுணத்துல 3 குணங்கள் இருக்கவங்க எப்படி தியாகங்கள் பண்ணுவாங்க? வேதத்தின்படி கடமையாக வெகுமதியை விரும்பாத அந்த மாதிரி நபர்கள் சத்துவகுணத்தை பண்ணுவாங்க. ரஜகுணத்துல பொருள் பலன் பெருமைக்காக செய்வார்கள். தமகுணத்துல நம்பிக்கை இல்லாமல் பிரசாதம் கொடுக்காமல், அப்புறம் வேத பாராயணம் ஒழுங்கா பண்ணாம, அச்சர்களுக்கு ஊதியம் கொடுக்காம, அந்த மாதிரி எல்லாம் தமகுணத்துல இருக்கிறவங்க தியாகங்கள் பண்ணுவாங்க. தமங்கள் எப்படி பண்ணுவா? சத்துவகுணத்தை உயர்ந்த கடவுளின் பொருட்டு பண்ணுவா. ரஜோகுணத்துல மரியாதை கௌரவம் பெறுவதற்காக தவம்லாம் பண்ணுவா. தமகுணத்துல முட்டாள்தனத்தால் சுய சித்திரவாதை அல்லது மற்றவர்களை காயப்படுத்துதல் அந்த மாதிரி பண்ணுவா. தானங்கள் எப்படி பண்ணுவா? இப்பதான் பார்த்தோம் தானங்கள். வருவாயை எதிர்பார்க்காமல் கடமைக்கு வெளியே கொடுப்பது கடமை, நம்ம கடமை, இதெல்லாம் தானம் பண்ணும். அந்த 6 கோஸ்வாமிஸ் பார்த்தோமே அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. ரஜகுணத்துல கசமான மனநிலை, கொடுக்கணுமே வேண்டா விருப்பமா கொடுக்கறது, பலனளிக்கும் முடிவுகளுக்கான ஆசை. இதனால எனக்கு என்ன கிடைக்கும்? சோசியல் ஸ்டேட்டஸ் பண்ணா லைக் கிடைக்குமா, கமெண்ட் கிடைக்குமான்னு. தமகுணத்துல இருக்கிறவங்க தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற நேரத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு கொடுப்பா. அதனாலதான் டிராபிக் சிக்னலும் கொடுக்க கூடாதுன்றது. ஏன்னா அங்க டெஃபினட்டா எந்த ஊர்ல போனாலும் டிராபிக் சிக்னலும் வந்துருவா. சோ ஐ டோன்ட் நோ ஹவ் தே கம், எப்படிதான் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பூவெல்லாம் வியாபாரம் பண்றா, அதெல்லாம் வேற விஷயம். பட் இந்த மாதிரி தானம்லாம் பிச்சை எல்லாம் எடுக்கிறவங்களுக்கு கொடுக்க கூடாது. லாஸ்ட் டாபிக் வந்துட்டு ஓம் தத் சத் அப்படின்னா என்னதுன்னு. ஓம் தத் சத்தி நிர்தேசோ பிரம்மணஸ்ரீ விதம் ஸ்மிருதா ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாச்ச யஜ்ஞாச்ச வீதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்லயே கொடுத்திருக்கு. பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த ஓம்னாலே நமக்கு தெரியும் எது பகவானை குறிக்கிறதுன்னு. அந்த முன்னாடி சாப்டர் பார்த்தாச்சு நம்ம. 10th அதுக்கு முன்னாடி 8th சாப்டர் எல்லாம் போட்டிருக்கு. ஹரி பகவானோட பேரு ஹரி ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகா, அந்த அவருடைய என்னெல்லாம் பூஜை இதெல்லாம் உண்டு அதெல்லாம் சொல்லுவோம். அப்ப அந்த வேதங்கள் உச்சரிக்கும் போது, வந்து வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் ஓதப்பட்டது அதெல்லாம். அப்புறம் தஸ்மாத் ஓம் இத்யுதாஹிருத்ய யஜ்ஞதான தபக்ரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். அதுல வந்து எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். என்னத்துக்கெல்லாம் அது ஓம் ஓம் உச்சரிக்கிறதுல இது என்ன வருது? எஃபெக்ட் என்ன வருது? அவங்க வந்து பரமனை அடைவார்கள். சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொண்டு இந்த ஆன்மீகவாதிகள் இந்த ஓம் என்ற சொற்களை யூஸ் பண்ணி மேல் உலகத்துக்கு போறதுக்கு, ஏன்னா பகவானுடைய பரமனை அடையறதுக்கு இந்த ஓங்க அந்த மாதிரி இதை யூஸ் பண்றா. அப்புறம் தத், இப்ப ஓம் ஆயிடுதா, அப்புறம் சத்து இருக்கணுமே. ஓம் தத் சத், தத்துக்கு அப்புறம் சத்து. தத் இத் என பிசந்தாய பலம் யஜ்ஞ தபக்ரியா யத்யனபிசந்தாய பலம் யஜ்ஞ தபக்ரியாः தானக்ரியாश्च விவிதாः கிரியந்தே மோக்ஷகாங்க்ஷிபிः. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் எனும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். தந்தேன், பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணேன், என்னது ஒரு எதிர்பார்ப்பு எல்லாம் இல்லாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது. சோ பல்வேறு வகையான யாகம், தவம் எல்லாம் மேற்கொள்றான். அந்த தத்துங்கிற அந்த இடம், அந்த சொல்லுக்கு அதான் அர்த்தம். டொனேட், கிவிங், சேரிட்டி பண்றோம். சேரிட்டினா பகவான் சேரிட்டியில அதான் வந்து அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு அந்த மாதிரி மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் என்னது? பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஓம்ங்கிறதே பகவான் இடத்துக்கு போறது. இந்த தத்துங்கிறது இந்த பௌதிக பந்தத்திலே நம்மளை விடுபட்டு நம்மளை வந்து டேக்ஸ் டுவர்ட்ஸ் அ லார்ட். அந்த மாதிரி அந்த சப்தம், தத்துங்கிற சப்தம் அந்த வேலை படுத்துது. அப்புறம் சத், ஓம் தத் சத். இப்ப 3வது பார்க்கலாம். சத் பாவே சாது பாவே ச சத் இத்யேதத் பிரயுஜ்யதே
प्रशस्ते कर्मणि तथा सच्छब्द पार्थ युज्यते यज्ञे तपसि दाने च स्थितिः सत्इति चोच्यते कर्म चैव तदर्थीयं सत् एवाभिधीयते பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத்தியம். யார போய் அடையிறது? சத்தியமான பரம்பொருளை போய் இதெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு. சோ இது சத்தெனும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிரதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். யாரு செய்யறாங்களோ அந்த மாதிரி எண்ணத்தோட பகவான் இதெல்லாம் போய் அடையணும், நானும் பகவான் போய் செய்யணும், அந்த மாதிரி எண்ணத்தோட பண்றவங்களும் சத்து. பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுனாலே அவங்க அதுவும் சத்து தான். இந்த ஆக்ஷன் இஸ் ஆல்சோ கால்ட் சத்து. மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கும் சத் என்று அழைக்கப்படுகிறது. சத்துனா சத்தியம், சத்திய பொருள் பகவானுக்கு தர்ப்பணம் பண்றோம். அப்ப நம்மளும் சத்தியம், பகவானுக்கும் சத்தியம், அந்த செய்யற ஆக்ஷன் எல்லாமே சத்தியம். லாஸ்ட் நினைக்கிறேன். அஸ்வத்யாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் செய்யத் அசத் உச்சத்தை பார்த்த நச்சதத் பிரேத்தனோ ஈக. என்னது? சத்தியம் இல்லாதது அசத், அதுக்குன்னு பேரு. அப்ப என்ன அசத்துங்கிறது? என்னது? பிரித்தாவின் மைந்தனை, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. நிலையற்றவைனா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சும்மா பண்ணணும், பெருமைக்கு பண்றோம், அதுல நம்பிக்கை இல்லாம பண்ணணும், அது கடனே அப்படின்னு சொல்லி பண்றதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனப்படாது. அசத் என்று அழைக்கப்படும். அதெல்லாம் என்ன பேரு? சத்து கிடையாது, அதெல்லாம் அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியிலும் மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் பயனற்றவை. நம்ம இப்ப எல்லாம் இதெல்லாம் படிக்கிறோம், என்ன சொல்லிருக்கோம் இல்லையா? இதோட எவ்வளவு மார்க் கிடைக்கிறதோ, இன்கேஸ் இஃப் வி டை, எவ்வளவு மார்க் தேர்ச்சி பெற்று ஆல்ரெடி இப்போ இந்த ஜென்மத்தை ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்து இதெல்லாம் படிக்கிறோம்னா போன ஜென்மத்தை ஏதோ பண்ணிருக்கோம். சடன்லி ஒரு மிருகத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்து நம்ம இவ்வளவு பக்தி பண்ண முடியாது. போன ஜென்மத்தை பண்ண பக்தி கண்டினியூ ஆறுது. இப்போ இதுலயும் நம்ம வந்து இன்னும் முன்னேற 100 out of 100 வாங்கலை, ஒரு 75 வாங்கியிருக்கோம். அடுத்த ஜென்மத்தை திரும்பி மனித பிறவியா இருப்போம். ஆனா நம்பிக்கை இல்லாம நம்ம என்ன இந்த இதுல பண்றோம்னா அது இந்த இதுக்கும் ஒன்றும் பெனிஃபிட் வராது. மார்க் ஆல்சோ வில் நாட் கேரி ஃபார்வர்ட். அடுத்த ஜென்மத்துக்கு அது பிரயோஜனம், இட்ஸ் ஜஸ்ட் அ வேஸ்ட். பெருமை புகழுக்கெல்லாம் பண்றது அது வில் நாட் பி added to the total marks. அதெல்லாம் பயனற்றவை. இந்த பிறவிலும் சரி அடுத்த பிறவிலும் அதெல்லாம் பயனற்றவை. முடிச்சுட்டோம். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோऽத்தியாய. சுருக்கமா பார்த்தோம்னா, அர்ஜுனன் கேட்கிறான், வேதத்தின் கொள்கைகளை பின்பற்றாமல் தங்கள் சொந்த கற்பனையின்படி வெளிப்படுபவர்களை எந்த இயற்கை முறை கட்டுப்படுத்துகிறது? சத்துவகுணமா, ரஜோகுணமா, தமோ குணத்துல அவங்க எல்லாம் செயல்படுறாங்களா அப்படின்னு. பதிலில் கிருஷ்ணர் பல்வேறு வகையான நம்பிக்கை, உணவு, தானம், துறவரம், தியாகம் மற்றும் தவம் ஆகியவை பௌதிக இயற்கை வெவ்வேறு முறைகளை பகுப்பாய்வு செய்கிறார். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதை சொல்றார். இதனால இவங்க இதெல்லாம் பண்றாங்க, ஏதோ உனக்கு இருக்கிறதுனால இதெல்லாம் பண்றாங்க. அப்புறம் ஓம் தத் சத் என்ற 3 வார்த்தைகள் உச்ச பூர்ண சத்தியத்தின் குறியீட்டு பிரதிநிதிகள். ஓம் என்பது உயர்ந்ததை குறிக்கிறது, பகவானை குறிக்கிறது. தத் எனப்படும் பொருள் சிக்கலில் இருந்து விடுபட்ட பயன்படுத்துங்க. நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்மள டுவர்ட்ஸ் த லார்ட், அந்த தத்துங்கிற சொல் நம்மள அந்த மாதிரி கொண்டு போறது. மேலும் சத் என்பது பூர்ண உண்மையை பக்தி தொண்டின் நோக்கம் என்பதை குறிக்கிறது. பகவானை நோக்கி நம்மளும் சத்து தான், பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது சத்து தான். அது சத்து அதை குறிக்கிறது. பரமாத்மாவின் மீது நம்பிக்கை இல்லாமல் செய்யும் எந்த ஒரு தியாகம், தானம் அல்லது தவம் அசத், நிலையற்றது எனப்படும். இதான் இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கு வெஸ்டிஸ், நாளைக்கு எபிட்டோம் ஆஃப் ஆல் தி பகவத்கீதை சம்மரி தான், இருந்தாலும் நல்லா இருக்கும். பகவான் என்னெல்லாம் சொல்றாரு அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும். கர்மயோகத்தின் மூலம் கர்மபந்தத்திலிருந்து விடுதலை. கர்ம யோகம் என்னது? பக்தியோட கர்மா பண்ணி, கர்மன செயல்கள் அந்த மாதிரி, அதுதான் கர்ம யோகாங்கிறது. கர்ம காண்டானது ஏதோ பல நோக்க செயல்களோட பண்றது கர்ம காண்டா. யோகம்னு வந்ததுனாலே பகவானை நினைத்து பகவானோடத்தில் ஐக்கியப்பட்டு, ஐக்கியம்னா இது மனதளவுல அந்த மாதிரி பண்ணி பண்றது எல்லாமே யோகம். அது கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், எல்லாம் என்னெல்லாம் யோகம்னா பகவானை நினைத்து பண்றதுதான். சோ கர்ம யோகத்தின் மூலம் கர்ம பந்தத்தில நமக்கு விடுதலை கிடைக்கும். பந்தம்னா இதான் ரியாக்ஷன். அப்ப அதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். செயலின் 5 காரணிகள். ஒரு செயல் பண்ணோம்னா அது 5 ஃபேக்டர்ஸ் தான் இன்வால்வ். இது யாரு புரியும்? இந்த மாதிரி பகவத்கீதை படிக்கிறவங்களுக்கு தான் புரியும். இல்லாட இதை பத்தி நம்ம திங்கே பண்ண மாட்டோம். அது என்னதுன்னு ஒரு புது இதா கொடுத்துருக்கோம். அனைத்து செயல்பாடுகளையும் மற்றும் உயிர்வாழிகளையும் கட்டுப்படுத்தும் முக்குணங்கள். பார்த்துட்டே இருக்கணும். முக்குணங்களும் நம்மள உயிர்வாழியெல்லாம் கட்டுப்படுத்திட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம ஆக்ட் பண்றோம் இந்த மாதிரி எல்லாம். இல்லாட as a soul it cannot do anything. சோல் இந்த பாடியை யூஸ் பண்றது,
காதை வச்சு கேட்கறது, கண்ணை வச்சு பாக்குறது. பட் எதை பார்க்கணும், எதை கேட்கணும், எதை சொல்லணும், எப்படி அது யார் நிர்ணயம் பண்றா? இந்த முக்குணங்கள் தான் நம்மள நிர்ணயம் பண்றோம். ஸோ அக்கார்டிங்லி பட் நம்ம கிட்ட ஃப்ரீடமும் இருக்கு. தமோ குணம் இருக்கிறதுனா நம்ம வந்து இல்ல நான் இப்ப கிளாஸ்க்கு போனோம், சத்துவ குணத்துல போனோம் நம்ம we should allow not allow the தமோ குணம் டு அதை புல் பண்ணுமே. இல்ல நான் வந்து எதுக்குதான் வேணும், நான் இது வந்து அட்டென்ட் பண்ணதான் வேணும். சரி, ஆல் ஃப்ரீடம் இஸ் ஆல்சோ தேர். ஆனா அந்த முக்குணங்களை நம்ம தாக்கிட்டு இருக்கோம். வர்ணாசிரமத்தின் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் மூலம் சுத்திகரிப்பு. வர்ணாசிரமத்தை நம்ம அந்த டீட்டெயில் பார்த்தோமே. இப்போ அந்த வர்ணாசிரமத்துல ஒரு ஸ்டேஜஸ் என்னெல்லாம் சுத்திகரிப்பு செய்யப்படணுமோ அதெல்லாம் வந்து நாளைக்கு இன்னும் டீட்டெயிலா பார்ப்போம். அப்புறம் பிரம்ம நிலை, ரகசிய அறிவு. திரும்பி பகவானோட பிரம்ம நிலையை அடைகிறது எப்படி, கடைசி ஸ்லோகத்துல எல்லாம் நன்னா வரும். நாளைக்கு will be very interesting, don't miss. நாளையோட 18 சாப்டர் முடியாது. ஓகே, பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லி நம்ம முடிச்சுடலாம். ओम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம இவாளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஜெய் ஜெய்கார் பண்ணி அவளுக்கெல்லாம் நன்றி தான். we are all saying நன்றி, தேங்க்யூ அப்படின்னு எல்லாம் அனந்த கோட்டி வைஷ்ணவ யாரும் வைஷ்ணவ தெரிஞ்சவா தெரியாதவா எல்லாருக்கும் ஒரு ஜெய் ஜெய்கார் பண்ணணும். What do you mean? Please stop messing. இப்ப நான் உங்களுக்கு பண்ணிடுறேன், அப்புறம் வந்து நீங்க உங்களுக்கு நான் வைஷ்ணவஸ்கெல்லாம் நான் பண்ணிடுறேன். वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, जय की जय, जय ठाकुर की जय, जय महामंत्र की जय, महाप्रभु की जय, भागवत ग्रंथ की जय, गोविंद की जय, आनंदे हरि हरि बोल. थैंक यू so much for this. Stop share பண்ணேனா பண்ணிட்டேன்.